AL2. I think playlist உங்களுக்கு தெரிஞ்சதுங்களா? So I think I have shared the playlist and then I am putting now. ஜட்ஜி நான் காலையில ஆப்சென்ட் அந்த பிளேலிஸ்டும் என் புக்கும் வச்சுதான் நான் ரெஃபர் பண்ணி படித்தேன். ஓகே கிரேட். 29th சாப்டர் வரைக்கும். நோ ப்ராப்ளம். ஸோ இந்த இன்னைக்கு இப்போ யூடியூப் போயிட்டு இருக்கக்கூடிய அந்த லிங்க் இங்கே போட்டிருக்கேன். பட் பிளேலிஸ்ட் உங்களுக்கு நான் ஆல்ரெடி நீங்கள் இருக்கக்கூடிய குரூப்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஜனவரி குரூப்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐ திங்க் திஸ் மந்த் ஜனவரி குரூப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐ திங்க் another 1 monthல கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். லைக் 4th சாப்டர் முடிச்சாக்கா ஐ திங்க் தே வில் பி மூவிங் டு த level 3க்கு வந்து மூவ் ஆவாங்க ஆக்சுவலி. ஸோ ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரேயர்ஸோட இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினி இதி நாமினே. நாமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादे पश्चायते देशधारिणे. जय हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஸோ எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம் இன்னைக்கு ஏதாவது ஃபர்ஸ்ட் சாப்டர்ல டவுட்ஸ் இருந்தா ஐ திங்க் ஃபர்ஸ்ட் 5-10 minutes ஐ கேன் கிவ் ஃபார் தட். நீங்க டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம், ஃபீல் ஃப்ரீ. இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயோ நாம வந்து கேட்கறது தவறா கேட்டுட்டோமே அப்படிங்கிற அந்த அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தவற அதாவது புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தட் இஸ் த ஒன்லி அவுட்கம். ஸோ நம்ம சொல்லி கொடுக்கறது வந்து நன்னா புரிஞ்சுட்டீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் அந்த பேசிக் அந்த பிலாசபியை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். பிலாசபில எப்பவுமே நம்ம வந்து தவறு பண்ணவே கூடாது ஆக்சுவலி. ஸோ அதை புரிஞ்சுக்கிற மெத்தட் வந்து கரெக்டா இருந்ததுனாக்கா நீங்க வந்து இதுக்கு அடுத்து வரக்கூடிய எந்த சாப்டர்லுமே அதாவது எந்த புஸ்தகமுமே வந்து நீங்க அழகா படிச்சுக்கலாம். ஸோ அதாவது பாகவதம்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். பகவத்கீதை பிலாசபி ஸ்ட்ராங்கா வந்து உங்களுக்கு புரிஞ்சதுனாக்கா யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஈஸிலி பாகவதம் ஆக்சுவலி. ஓகே, ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? Any doubts? No doubts, huh? Okay. நம்ம இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா we will go to the session. ஸோ பிரபுஜி வந்து 3 different types of PPTs கொடுத்துருக்காரு. ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவங்களோட PPTs அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம். ஷேர் அதாவது எல்லாமே வந்து கொஷின்ஸ், ஆடியன்ஸ் கொஷின்ஸ், பகவத்கீதா, நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை நம்ம தெரிவிக்கணும். ஏன்னா அவர்களுடைய கருணையால் தான் நாம இந்த ஞானத்தையே நம்ம வந்து அபிவிருத்தி ஆகின்றது. நாம ஒரு கருவியாக இங்கே செயல்படுவதற்கான அந்த
அந்த பிளாட்ஃபார்ம் அமைப்பும் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா. நம்ம என்என்டி பிரபுஜி அவங்களுக்கு நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நாம் இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நம்ம என்னென்ன ப்ராப்ளம்ஸா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எந்தெந்த காரணங்களால நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு விளக்கக்கூடியது எல்லாமே நாம வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் அத்தியாயத்துல பார்த்திருக்கோம் இல்லையா? அதாவது 28ல இருந்து 30வது ஸ்லோகம் பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரக்கம், ஸோ அதாவது கம்பேஷனால பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாவ விளைவு அப்படின்னு சொல்லுவாரு, அதாவது சின்ஃபுல் ஆக்டிவிட்டீஸ். ரெண்டாவது இன்பமின்மை. மூணாவது வந்து பாவங்கள், அதாவது உயிரை கொல்வதால் வரக்கூடிய பாவங்கள் மூன்றாவது. அதுக்கப்புறம் ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நம்மளுடைய குடும்ப பாரம்பரியம் எல்லாம் அழிந்து போகின்றது. ஸோ அதாவது ஒரு பேர் இழப்பிற்கு பின்னால், அதாவது மகாபாரதம் மகா போர், அந்த போருனுடைய விளைவு பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை அக்ரோனி சேனைகள், இந்த பக்கம் 11 அக்ரோனி சேனைகள் போனது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் 7 அக்ரோனி சேனைகளும் போனது இல்லையா? மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா 7 + 11 18 அக்ரோனி சேனைகள். ஸோ ஒரு அக்ரோனி சேனைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளவு காலாட்படை, இவ்வளவு குதிரைப்படை, இவ்வளவு யானைப்படை, இவ்வளவு மகாரதர்கள் இருக்கக்கூடிய படை, இத்தனையும் கலந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,00,000 சம்திங் வருகின்றது. சாரி 2,00,000 சம்திங் என்னோ வருகின்றது. அது பாகவதத்துல ஒரு ஸ்லோகம் ரெஃபரன்ஸ் இருக்கு, நான் நாளைக்கு சொல்றேன் கண்டிப்பா. அந்த ஸ்லோகம் ரெஃபரன்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு அக்ரோனிய வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு பிரிக்கிறார்கள் என்பதை வந்து அழகா சொல்லப்பட்டிருக்கின்றது. த எக்ஸாக்ட் நியூமரிக்கல்ஸ் வந்து எனக்கு ஞாபகம் வரல. ஸோ ஸ்ரீமத் பாகவதத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ இவ்வளவு அக்ரோனி சேனைகள் பார்த்தீங்கன்னாக்கா அழிவு இல்லையா? அந்த அழிவுல பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை குடும்பங்களுடைய குடும்ப தலைவர்கள் தான் அங்க போர் வீரர்களாக நின்று இருப்பார்கள். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் தரப்பில் இருக்கக்கூடிய உறவினர்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய குடும்பத்தினர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நண்பர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் தரப்பிலும் இருக்காங்க, எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களும் பாத்தீங்கன்னாக்கா அதாவது கௌரவர்கள் தரப்பில் இருப்பவர்களும் இவனுக்கு வந்து சொந்த பந்தங்கள் தான் இல்லையா? அவர்கள் மடிந்தாலும் இவனுக்கு வந்து துக்கம் தான் இல்லையா? சொந்த பந்தங்கள் மடிந்தாலும் நமக்கு துக்கம் என்பது இருக்கின்றது. சோ அததான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்பம் இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து சொல்றான். அதாவது எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து கருணையால நான் வந்து போர் புரிய மாட்டேன். ஏன்னா உடலால ஐடென்டிபிகேஷன், ஆன்மாவனால ஐடென்டிபிகேஷன் பண்ணல யாரு? அர்ஜுனன். அது ஃபர்ஸ்ட். இரண்டாவது பாத்தீங்கன்னாக்கா போருனுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா விளைவு வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இன்பமான ஒரு சூழ்நிலை வந்து, ஏன்னா பெண்கள் குழந்தைகள் எல்லாமே எப்பொழுதுமே ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள் இல்லையா? சோ ஒரு குடும்பத்தினுடைய தலைவனுடைய ரட்சணை என்பது கண்டிப்பாக தேவை. அங்கே குடும்ப தலைவரே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸ்லி என்ன ஆகும்னாக்கா அந்த ஃபேமிலி வந்து சங்கடத்துலதான் இருக்கும் இல்லையா? சோ அந்த சூழ்நிலை பாத்தீங்கன்னாக்கா போருடைய விளைவு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்பமற்ற நிலையை கொடுக்கின்றது. நான் வெற்றி பெற்றாலும் சரி தோற்றாலும் சரி அப்படிங்கிற அந்த ஆங்கிள் தான் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து பேசுகின்றார். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்கா உயிரை கொள்வது பாவம் என்று வேதங்கள்ல எடுத்துரைக்கப்படுகின்றது. ஆனா அது எல்லா இடத்துலயுமே அப்ளிகபிள் கிடையாதுன்னு பகவான் இப்ப சொல்வார். ஆக்சுவலி அதற்கான விளக்கம் சோ ஜென்ரிக்கா இருக்கக்கூடிய இதை எடுத்துட்டு வந்து இங்க போடக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லுவார் பகவான். அது வந்து பாவ விளைவுகள். சோ ஒருவருக்கு தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகள் பாத்தீங்கன்னாக்கா அது பாவமான இதுவா இருந்தாலும் அது பாவத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது பாவத்தின் விளைவுகள் வந்து பந்தப்படுவது கிடையாது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டாக்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கத்தியை எடுத்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு ஆபரேஷன் செய்யறாருன்னா அந்த இடத்துல அந்த உயிர் பிழைக்குமா பிழைக்காதுன்றது கேரண்டியே கிடையாது இல்லையா? சோ ஆனா அவர் வந்து ஆயுதத்தை எடுத்து உபயோகப்படுத்தி தான் ஆக வேண்டும். அதே மாதிரி ஒரு நீதிபதி ஒருத்தருக்கு வந்து தண்டனை வழங்குகின்றார் என்றால் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கொல்வதாக நாம எடுத்துக்க கொள்ளக்கூடாது. அந்த இடத்துல வந்து நீதிக்கு அவன் செய்த குற்றத்திற்காக தண்டனை வந்து பாத்தீங்கன்னாக்கா வழங்கப்படுகின்றது. அதே மாதிரிதான் வந்து ஒரு போர் வீரன் போர் முனையில போயிட்டு போர் புரியத்தான் வேண்டும். அங்கே மடிகின்ற உயிர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய பாவங்களுக்கு வந்து சேர்வது கிடையாது. ஏனென்றால் அங்கே வந்து அவனுடைய கடமை தனக்கென்று சத்திரியனாக அவன் போர் புரிய வேண்டிய கடமையை பார்த்தீங்கன்னாக்கா எடுத்துரைக்கின்றார் பகவான். அடுத்து வந்து இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க மடிந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய பெண்களால் பார்த்தீங்கன்னாக்கா வர்ண சங்கரம் அப்படிங்கிறதையும் நாம வந்து பார்த்தோம் இல்லையா? சோ வர்ண சங்கரா என்பது பார்த்தீங்கன்னாக்கா தேவையற்ற சந்ததியை வந்து உருவாக்கி கொடுக்கக்கூடியது. சோ பெண்கள் கலங்கப்பட்டால் வரக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா
அன்வான்ட் பாப்புலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அன்வான்ட் ப்ரொஜனி, தேவையற்ற சந்ததியர்கள். ஸோ அந்த மாதிரி சந்ததியர்கள் வரக்கூடிய அந்த வம்சத்துல பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்களுடைய முன்னோர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நீரும் அதாவது உணவும் அந்த கருமாதிகள் எல்லாம் செய்யப்படுவதே கிடையாது. ஸோ அவ்வாறு செய்யாமல் போனால் என்ன ஆகும்னாக்கா அந்த அவர்களுடைய மூதாதையர்கள் எல்லாமே சதா சர்வகாலமும் நரகத்திலே உழண்டு கொண்டிருப்பார்கள். ஸோ எவ்வாறு நாம ஸ்ராத்தம் செய்யறதுனால என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்கின்றோம். ஸ்ராதம் செய்வதால் அந்த நிவேதனம் பகவான் அதாவது மகாவிஷ்ணுவுக்கே நாம நாராயணன் மகாவிஷ்ணுவுக்கே நாம சமர்ப்பிக்கின்றோம். அந்த பிரசாதம் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கே போய் சேருகின்றது. அந்த பிரசாதத்தை நாமெல்லாம் ஸ்வீகரிக்கின்றோம். சோ அவ்வாறு பகவானுக்கு நிவேதனம் செய்யக்கூடிய அந்த பிரசாதம் பாத்தீங்கன்னாக்கா நாம பகவான் அதை ஸ்வீகரிப்பதால் வரக்கூடியது நம்மளுடைய மூதாதையர்களுக்கு பாவ விளைவுகளிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அளிக்கின்றார். அவர்கள் நரகத்தில் உழல வேண்டிய அவசியம் இருக்காது. அவ்வாறு நாம ரட்சிக்கக்கூடிய அந்த மூதாதையர்கள் அவர்களுடைய ஆசிகளும் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கிடைக்கின்றது. அவர்களுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு கண்டிப்பாக தேவை. அதனாலதான் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்காத நம்ம இந்த காலத்துல ஜாதகத்துல பார்க்கும்போது கூட பாத்தீங்கன்னாக்கா பித்ரு தோஷங்கள் எல்லாமே இருக்கும் இல்லையா? பித்ரு தோஷம் எப்பொழுது வருகின்றது என்றால் நம்ம தலைமுறையாக அந்த பெரியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நீரும் கருமாதியும் செய்யாது போனால் கண்டிப்பாக அந்த குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா ஜாதக அமைப்பே பாத்தீங்கன்னாக்கா பித்ரு தோஷம், அதாவது பித்ருக்களுடைய சாபத்திற்கு நாம ஆளாகின்றோம் என்று அர்த்தம். ஸோ இது எல்லாமே ரிஃப்ளெக்ஷன்ஸ், நம்ம அது தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ எந்த ஃபங்க்ஷன் செய்யறோமோ இல்லையோ, எந்த பூஜை செய்யறோமோ இல்லையோ, ஸ்ராத்தம் கண்டிப்பாக நம்ம செய்யதான் வேண்டும். அது நம்மளுடைய கடமை. அதுக்கு பிராமண சத்திரிய வைசிய சூத்ர அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எனி வர்ணம், எந்த வர்ணத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த சம்பிரதாயத்தை நாம கண்டிப்பாக நம்மளுடைய குல வழக்கப்படி கண்டிப்பாக செய்ய வேண்டும். சோ இந்த டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டியை தடுக்கிறது எப்படிங்கிறதையும் பகவான் இந்த செகண்ட் அத்தியாயத்துல ரொம்ப அழகா விளக்குறார். அதுக்கப்புறம் இன்டெசிஷன் இன்னும் பாத்தீங்கன்னாக்கா 10 ஸ்லோகம் 2.10 ஸ்லோகம் வரைக்குமே அவருடைய இன்டிசிஷனுக்கான அந்த காரணங்கள் எல்லாம் சொல்லுவார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாவம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த அதாவது இந்த போர் புரியணும்ன்றது இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னாக்கா இந்த 4 காரணங்களால் அவர் போர் புரிய மாட்டேன் என்ற அந்த இதுக்கு வருவார் ஆக்சுவலி. சோ இதை எல்லாமே கண்டினியூவேஷன் நிறைய மெஜாரிட்டி இன்டிசிஷன் இந்த 4 காரணங்களால் அவர் போர் புரிய மாட்டேன் என்று சொல்வதற்கான விளக்கங்கள் இந்த முதல் 10 ஸ்லோகத்துல நாம பார்க்கின்றோம். அடுத்து 11வது ஸ்லோகத்துல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பார்க்கக்கூடியது ஞான யோகத்தின் மீது, அதாவது நான் உடல் அல்ல, நான் ஆன்மா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது இல்லையா? சோ அந்த நிலையை பாத்தீங்கன்னா ஞான யோகத்தின் மூலியமாக, அதனால் நீ உயிர்களை கொல்வதால் பாத்தீங்கன்னாக்கா நீ உடலைத்தான் கொள்கின்றாய், உயிரை கொல்வது, உயிரை நம்மளால கொல்ல முடியாது. அதுக்கப்புறம் அந்த ஆத்மாவனுடைய இயல்புகள், அதனுடைய அளவு, இது எல்லாவற்றையுமே பாத்தீங்கன்னாக்கா நாம பார்க்க போகின்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் செக்ஷன் 1ல பாத்தீங்கன்னாக்கா ப்ரிப்பரேஷன் ஆஃப் த வார் பாத்தீங்கன்னாக்கா 27வது ஸ்லோகம் வரைக்குமே பார்த்தோம் இல்லையா? அதாவது துரியோதனன் அந்த இருதரப்பு படைகள் இருக்கக்கூடிய மகாரதர்களை பற்றி எல்லாம் சொல்லி, அதுக்கப்புறம் சங்கநாதங்கள் எல்லாம் முழங்கி, அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் அர்ஜுனன் 2 படைகளுக்கு மத்தியில தேரை எடுத்துட்டு போய் நிறுத்த சொல்றாரு நம்ம பார்த்த சாரதியா இருக்கக்கூடிய பகவானுக்கு. இவர்கள் வெற்றி காண்பதற்கான காரணங்கள் எல்லாவற்றையுமே நம்ம பார்த்தோம். சோ அதுக்கப்புறம் அந்த எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களும் தன்னுடைய தரப்புல இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு கருணையால் பாத்தீங்கன்னாக்கா நிறைய அவருடைய டவுட்ஸ் எல்லாமே விஷாத யோகம், அதாவது அவர் போர் புரிய மாட்டேன் என்பதற்கான காரணங்கள் எல்லாவற்றையும் விளக்குறது தான் ஃபர்ஸ்ட் அத்தியாயம். 2வது பாத்தீங்கன்னா அதாவது கம்பேஷன், இதுதான் சொல்ற அர்ஜுனா ரீசன்ஸ் ஃபார் நாட் விஷிங் டு ஃபைட். அவர் போர் புரிய மாட்டேன் என்று சொல்வதற்கான காரணங்களை இங்கே அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஸோ சாப்டர் 2ல பாத்தீங்கன்னாக்கா இந்த அதற்கான விளக்கங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அழகா கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 2.7 ஸ்லோகத்துல 2.6 ஸ்லோகம் வரைக்குமே இன்டிசிஷன்ல தான் இருப்பார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவரால் எந்த டிசிஷனுமே எடுக்க முடியாது இல்லையா? கருணை, அதாவது பாத்தீங்கன்னா கருணையால போர் புரிய மாட்டார். அதுக்கப்புறம் என்ஜாய்மெண்டே கிடையாது, நோ என்ஜாய்மெண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா துக்கம், இன்பமின்மை என்று சொல்வாரு. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஃபேமிலி,
அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய குலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அழிவடைகின்றது. அதுக்கப்புறம் செயின்ட்லினஸ் அண்ட் ஃபியர் ஆஃப் சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாவ விளைவுகள். அதனால அதாவது உயிர்களை கொல்வதால் பாவம், அந்த பாவத்தை யார் சுமப்பாங்க அப்படிங்கிறது. அதனால வந்து சதா நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா நரகத்துல தான் போய் விழணும் அப்படிங்கிறத வந்து விளக்கக்கூடியது. அது இந்த 4னுடைய அவுட்கம் தான் பாத்தீங்கன்னாக்கா 2.6ல வந்து இன்டிசிஷன், அதாவது அவரால் வந்து எந்த ஒரு தீர்மானத்தையுமே எடுக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றார். ஸோ அதுக்கப்புறம் 2.7ல பாத்தீங்கன்னாக்கா ஹி சரண்டர்ஸ் ஹிம்செல்ஃப் டு கிருஷ்ணா. அதாவது 2.6 வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு நண்பன் என்ற முறையில தான் பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேசிண்டே இருப்பார். யார்கிட்ட, சாரி, அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட வந்து பேசிண்டே இருப்பார். ஆனா 2.7 வந்தப்ப பாத்தீங்கன்னாக்கா சீரியஸ் டாக். அப்போ வந்து என்ன, ஒரு சிஷ்யனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பகவானிட பாதங்களில் சரணாகதி அடைகின்றார். ஸோ எப்பவுமே குருவுக்கும் சிஷ்யனுக்குள் நடுவுல நடக்கக்கூடியது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மலான, அதாவது விவாதங்களாக இருக்காது. அங்கே வந்து சீரியஸ் டாக் தான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே வந்து சீரியஸான மேட்டர்ஸ் தான் நம்மளால பேச முடியும். ஸோ அது அப்ப வந்து பகவான் வந்து ரிவீல்ஸ் அ டிரான்ஸ்டென்டல் நாலேஜ், அதாவது ஆழ்நிலையான ஞானம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்மபூர்வமான ஞானம், அந்த மெஞ்ஞானத்தை பற்றி வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து சொல்கின்றார். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நாலேஜை பத்தி, அதாவது நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல் அல்ல, நாம ஒரு ஆன்மா, நித்தியமானவர், நாம் நித்தியமானவர்கள், யாரிடத்திலிருந்து வந்தோம், இந்த ஆத்மாவனுடைய அளவு என்ன, அது எந்த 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 பாகத்துல வந்து இந்த உடல்ல எப்படி பரவி இருக்கின்றது, இது எல்லாவற்றையுமே சொல்கின்றார். அந்த ஆத்மாவுடைய இயல்புகள், அதாவது பாத்தீங்கன்னா நீரால் நனைக்கப்பட முடியாது, காற்றால் உலர்த்தப்படாது, அதுக்கப்புறம் ஒரு ஆயுதத்தால வந்து வெட்டப்படவும் முடியாது, அக்னியால எரிக்கப்படவும் முடியாது. அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இட் வில் நாட் சால்வ் ஆல்சோ, இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது உப்பை வந்து நீர்ல போட்டா அது கரையும், இல்லையா? இது கரையாத தன்மை உடையது, இன்சால்யூபிள். அப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே வந்து இந்த ஆத்மாவனுடைய இயல்புகள் எல்லாவற்றையுமே வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல நாம வந்து பார்க்கத்தான் போகின்றோம். இந்த ஃபர்ஸ்ட் செக்ஷன் எப்படி, சாப்டர் 2 எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படிங்கறது பார்க்கின்றோம். முதல் 1வது ஸ்லோகத்துல இருந்து 10வது ஸ்லோகம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனா ஃபர்தர் டவுட்ஸ், இல்லையா? அதாவது தீர்மானமற்ற நிலையை பற்றி பேசுவது. அதுக்கப்புறம் 7வது ஸ்லோகத்துல சரணாகதி அடையிறது. ஆக்சுவலி 11வது ஸ்லோகத்துல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகத்தின் மீது பகவான் வந்து விளக்கங்கள் கொடுப்பார். சோ நீ எழுந்து வந்து போர் புரியத்தான் வேண்டும். there is no death for the soul. ஏன்னா நீ வந்து உடல் அல்ல, நீ ஒரு ஆன்மா. சோ ஆன்மா எப்பொழுதுமே அழிவற்றது. மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து வெவ்வேறு ஆடையை, எவ்வாறு நாம டெய்லி குளிச்சுட்டு வேறு ஒரு ஆடையை நாம தரிக்கின்றோமோ அதே மாதிரிதான் இந்த உடலை கொண்ட இந்த ஆன்மா பிறக்கின்றது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வளர்கின்றது, சில காலம் தங்குகின்றது, அதனுடைய பை ப்ராடக்ட்ஸ், அதாவது தன்னுடைய பிள்ளைகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வயோதிகம், வியாதி, அதுக்கப்புறம் மரணம். இந்த 6 நிலைகளை தாண்டிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல் வந்து செல்கின்றது. சோ அதனால வந்து நீ உடலுக்காக நீ வருத்தப்படக்கூடாது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானம் உடையவன் பாத்தீங்கன்னாக்கா the wisely person பாத்தீங்கன்னாக்கா வாழ்ந்தவருக்கும் மாண்டவருக்காக என்னைக்குமே வருத்தப்பட மாட்டாங்க. ஏன்னா ஆத்மா எப்பொழுதுமே அழிவற்றது, அவன் மீண்டும் பிறவி எடுத்துக்கொண்டேதான் இருப்பான் அப்படிங்கிற ஞானத்தை அவர்கள் அறிந்தவர்கள். அதனால வந்து வைஸ்லி பீப்புள் வந்து எப்பவுமே இதுக்காக வந்து சங்கடப்பட மாட்டாங்க. அதே மாதிரிதான் நீயும் ஆகணும்ன்றத வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் எடுத்துரைப்பார். அதுக்கடுத்து 31 ஸ்லோகத்துல இருந்து 38 ஸ்லோகம் வரைக்கும் கர்ம காண்டா. அதாவது கர்ம காண்டா என்பது கர்ம யோகிக்கு முந்தைய நிலை. கர்ம காண்டா என்பது பாத்தீங்கன்னாக்கா பலன் நோக்கு செயல்களில் நாம் ஈடுபடுவது. அதாவது எந்த செயலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பலன் நோக்கி தான் நாம செய்கின்றோம். அவர் ஏதாவது பலனை எதிர்பார்த்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தேவதைக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா தேவர்களுக்கு நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா வழிபாட்டு முறை செய்கின்றோம், இல்லையா? நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், நிறைய, அதாவது எல்லா கோயில்லையும் பாத்தீங்கன்னாக்கா கணேசன், முருகன், அதுக்கப்புறம் வந்து சிவன், பார்வதி எல்லாருமே இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு எல்லாமே போகின்றோம், இல்லையா? So they are all the material, அதாவது பாத்தீங்கன்னா இந்த பௌதிக இயற்கையை ரட்சிப்பதற்காக பகவானால் படைக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். சோ அப்படிப்பட்டவர்களை நாம வந்து பக்தியோடு நாம வந்து வணங்கினா தட் இஸ் குவைட் குட். ஆனா அங்கே சென்றும் பாத்தீங்கன்னாக்கா அந்த தேவர்களோடு பாத்தீங்கன்னாக்கா நாம பிசினஸ் டீலிங்ஸ் பண்ற மாதிரி, நான் இந்த பூஜை செய்கின்றேன், எனக்கு இந்த சங்கடத்திலிருந்து எனக்கு நிவர்த்தி. சோ இந்த மாதிரியான இதுதான் நாம இந்த காலகட்டங்கள்ல செய்து கொண்டிருக்கின்றோம், இல்லையா? சோ அதுதான் கர்ம காண்டா.
அந்த நிலையில செய்யக்கூடிய எந்த ஒரு பலனை எதிர்பார்த்து, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பக்தி செய்யறது கூட வந்து பலனை எதிர்பார்த்து செய்யறது. அதே மாதிரி நம்ம எந்த ஒரு செயலை செய்தாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே லாப நஷ்டத்தை மட்டுமே எண்ணி செய்வது. சோ அப்படி வந்து அப்படிப்பட்ட செயல்கள் வந்து ப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் சொல்லுவாங்க, பலன் நோக்கி செயல்கள். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம காண்டா. சோ அதாவது ஃபைட் ஃபார் கெயின்ஸ் ஃப்ரம் டியூட்டிஃபுல்லி ஃபைட்டிங் அண்ட் லாசஸ் கம் ஃப்ரம் நாட் ஃபைட்டிங். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீ எந்த செயல் செய்தாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கே வந்து நீ போர் வீரன், நீ வந்து போர் புரியத்தான் வேண்டும் இல்லையா? சோ போர் புரிந்தால் 2 விதமான நிலைகள், ஒன்று நீ வெற்றி பெறலாம், இன்னொன்று தோல்வி அடையலாம். தோல்வி அடைத்தா வீர மரணம் இல்லையா? அந்த குருக்ஷேத்திரம் என்ற ஸ்தலத்திற்கே பாத்தீங்கன்னாக்கா உரித்தான இயல்புகள் எல்லாமே ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அந்த இடத்துல தேவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தேவர்களுடைய தலைவரான இந்திரனும் பாத்தீங்கன்னாக்கா அங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அதாவது ஆஸ்டாரிட்டிஸ் நிறையவே வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகமான காரியங்கள் எல்லாமே அந்த ஸ்தலங்கள்ல செய்யப்பட்டது. அதே மாதிரி பரசுராமரும் பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் புரிந்த அதாவது சத்திரியர்களை எல்லாம் வதைத்தது அந்த ஸ்தலம் தான். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா சரஸ்வதி நதி, இந்த பக்கமும் பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு ஐ திங்க் ஐ எம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட் அந்த நதியினுடைய பெயர். 2 புனித நதிகளுக்கு மத்தியில இருக்கக்கூடியதான அந்த குருக்ஷேத்திரம் என்னும் அந்த ஸ்தலம். சோ அப்படிப்பட்ட ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்தலத்துல தர்மத்தை கண்டிப்பாக ஸ்தாபிக்க முடியும் என்பது பகவான் நிர்ணயித்த அந்த ஸ்தலம். சோ பரசுராமரும் பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் புரிந்த அனைத்து சத்திரிகளையுமே வதைத்தார். அந்த ரத்த ஆறு போனதுனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து அந்த மண்ணே வந்து சிகப்பு மண்ணாக இருப்பதாக வந்து பாத்தீங்கன்னாக்கா வேத சாஸ்திரங்கள்ல ரெஃபரன்ஸா சொல்லப்படுகின்றது. சோ அந்த ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை நிலை நிறுத்த முடியும் என்பதால் பகவான் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்தலத்தை தேர்ந்தெடுத்தார். சோ கர்ம காண்டா, நீ இந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா லாபம் நஷ்டத்தை எதிர்கொண்டு நீ வந்து செயல்பட்டாலும் லாபமே தான் உனக்கு கிடைக்கும் என்பதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொல்கின்றார். ஒன்று அந்த ஸ்தலத்துல வீர மரணம் எய்துபவர்கள் யாரா இருந்தாலும் அவர்களுக்கு சொர்க்க பிராப்தி கிடைக்கும் என்பது பகவான் வந்து சொல்லப்பட்டது. சோ அதே மாதிரி பகவான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்தலத்தினுடைய இது பத்தி சொல்லும் பொழுது இதை கூறியிருக்கின்றார். அதே மாதிரி நீ மரணம் எய்தினால் சொர்க்கத்திற்கு சென்று அங்கேயும் வந்து சந்தோஷத்தை, ஏன்னா நீ செய்த புண்ணியங்களின் பலன்களாக நீ வந்து சொர்க்கத்திற்கு சென்று நீ வந்து சுகம் காணுவாய். அதே மாதிரி வந்து இந்த போர்ல வந்து வெற்றி பெற்றால் இந்த அரசை நீ வந்து ஆளலாம். நீ ஆள்வதால் பாத்தீங்கன்னாக்கா உனக்கு அந்த சந்தோஷம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து 2மே உனக்கு சந்தோஷமான செயல்கள் தான், இதுல துக்கப்படுவதற்கு எந்த செயலும் இல்லை என்றது வந்து அழகா எடுத்து கூறுகின்றார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா 39 ஸ்லோகத்திலிருந்து 53 ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா புத்தி யோகம். புத்தி யோகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா புத்தி அதாவது ஞானம் கலந்த பக்தி, அதாவது வித் அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ், so that the பக்தி பண்ணக்கூடிய அந்த இதுதான் வந்து புத்தி யோகம் என்று சொல்லப்படுவது. சோ அதாவது நிஷ்காம கர்ம யோகியாக, அதாவது பக்தியோட நீ செயல்படு, அதாவது எனக்காக செயல்படு, உன்னுடைய கடமையை நீ செய், பலன்களை எல்லாம் என் பாதங்களில் சமர்ப்பணம் செய் அப்படின்றதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா புத்தி யோகம். என் மீது பிறழாத பக்தியை கொண்டு நீ உன் கடமைகளை செய்வாயாக, உன்னை நான் பாவ விளைவுகளிலிருந்து விடுவிக்கின்றேன்னு சொல்லிட்டு 18வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா வந்து நம்ம அதாவது பாத்தீங்கன்னா பகவான் ரொம்ப அழகா கூறுகின்றார். சோ ஃபைட் பட் வித்தவுட் எனி ரியாக்ஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் நீ செயல்படுவாயாக பக்தியோடு அப்படிங்கறது வந்து அழகா விவேக்கிருக்க ஸ்லோகங்கள் தான் 39ல இருந்து 53. 54ல இருந்து 72 பாத்தீங்கன்னாக்கா சோ ஸ்தித பிரக்ஞா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான புத்தி உடைய மனிதன். சோ அவனுடைய குவாலிட்டிஸ் அதெல்லாமே வந்து எவ்வாறு நாம வந்து புத்தி யோகத்துல அதாவது பீயிங் இந்த அதாவது காட் கான்சியஸ்ல நம்மள எப்படி வந்து நிலைநிறுத்தி கொள்ள முடியும் என்ற கொஸ்டின் வந்து கேட்கிற பொழுது அதற்கான விளக்கங்கள் 54 ஸ்லோகத்திலிருந்து 70 ஸ்லோகத்து வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய விளக்கங்கள் எல்லாம் வருகின்றது. இதுதான் வந்து இந்த செகண்ட் அத்தியாயத்தினுடைய சம்மரி ஆக்சுவலி. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா 2.1ல இருந்து 2.10 ஸ்லோகம் வரைக்குமே அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்னுடைய கண்டினியூவேஷன் தான் இது. ஆஃப்டர் அர்ஜுனா கண்டினியூஸ் டு எக்ஸ்பிரஸ் ஹிஸ் டவுட்ஸ் இல்லையா, அதாவது பாத்தீங்கன்னா கம்பேஷன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சேட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு அன்ஹாப்பினஸ் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து சின்ஃபுல், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த டைனாஸ்டி, இது எல்லாமே சொல்றார். அதோட அந்த 4 காரணங்களால பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அவரால் எந்த முடிவுமே எடுக்க முடியாத நிலையில பாத்தீங்கன்னாக்கா கையில இருக்கக்கூடிய வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எறிந்து விட்டு உட்கார்ந்து விடுகின்றார். இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல பார்த்தோம். அதனுடைய கண்டினியூஷன் தான் இன்டிசிஷன் ஆக்சுவலி. சோ சஞ்சயா உவாச்ச, அதாவது பாத்தீங்கன்னாக்கா
இது சஞ்சயா உவாச்சவா? இது ஆக்சுவலி இஸ் நாட் சஞ்சயா. பகவான் உவாச்ச தம் ததா. சஞ்சய் உவாச்ச. அதாவது ஓகே, சஞ்சய் உவாச்ச. சஞ்சயன் கூறுகின்றான், தம் ததா கிருபயா விஷ்டம் அஸ்ரு பூர்ணா குலேக்ஷணம் விசிதந்தம் இதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதனா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சஞ்சயன் வந்து யாருக்கு எடுத்து கூறுகின்றார்? ஆக்சுவலி திருதராஷ்டிரருக்கு அந்த போர் முனையில என்ன நடந்துட்டு இருக்கு, இவர்கள் மத்தியில என்ன உரையாடல் நடந்துட்டு இருக்குன்றத வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து விளக்க ஆரம்பிக்கின்றார் திருதராஷ்டிரனுக்கு. கிருஷ்ணா சீஸ் அர்ஜுனா லெமெண்டிங் லைக் அ இக்னரன்ஸ் மேன் அண்ட் ரெஸ்பான்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண பரமாத்மா நம்ம அர்ஜுனனை பார்க்கின்றார். முதல் அத்தியாயத்துல அவன் வந்து பாத்தீங்கன்னா கை கால்கள் நடுங்கி கண்ணுல தாரதாரியா தண்ணி இந்த மாதிரியான சூழ்நிலையை பார்க்கும் பொழுது எங்கிருந்து இவனுக்கு இப்படிப்பட்ட கலங்கங்கள் வந்தது என்றது வந்து பின்வரக்கூடிய ஸ்லோகத்துல வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். அவர் வந்து மதுசூதனா உவாச்ச மதுசூதனா பின்வருமாறு பேசலாகின்றார். யாரு? நம்ம பரமபுருஷ பகவான். சோ இக்னரன்ஸ், அதாவது லெமெண்டிங் லைக் அன் இக்னரன்ஸ் சொல்றாரு இங்க வந்து. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய துக்கத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா அறியாமையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய துக்கம் தான் அவன் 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 இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா எதற்காக இவ்வளவு வருத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் வந்து பகவான் வந்து இப்ப வந்து அர்ஜுனன் முன்னாடி வைக்க போகின்றார் இந்த இந்த இதுல வந்து. சோ இந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா சாப்டர் 1 இது எல்லாமே கம்பேஷன், லெமெண்டேஷன், டியர்ஸ். அதாவது அவருக்கு மெட்டீரியல் கம்பேஷன் ஆக்சுவலி பாத்தீங்கன்னாக்கா பௌதீக சம்பந்தப்பட்ட கருணை தான். ஆத்மா சம்பந்தப்பட்ட கருணையா இருந்தா அவர் வந்து தைரியமா எழுந்து போர் பண்ணி, அதாவது பாத்தீங்கன்னா போர் இதுல வந்து நின்று இருப்பார். ஆனா வந்து அவர் பாக்குறது எல்லாமே உடலால இல்லையா? பீஷ்மரை பார்க்கின்றார், துரோணரை பார்க்கின்றார், அதுக்கப்புறம் துரியோதனன் விரோதியாக இருந்தாலும் அவனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்களும் உறவு முறை இல்லையா, கசின்ஸ் ஆக்சுவலி. சோ அவர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கிருபாச்சாரியார் பார்க்கின்றார், அஸ்வத்தாமனை பார்க்கின்றான், இந்த மாதிரி மாமன் முறையில் இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னாக்கா சகுனியை பார்க்கின்றான், அதுக்கப்புறம் சல்லியனை பார்க்கின்றான், கர்ணனை பார்க்கின்றான், நண்பன் அதாவது பாத்தீங்கன்னா அந்த தரப்புல இருக்கக்கூடிய கர்ணனை பற்றி பார்க்கின்றான். இத்தனையும் அவன் வந்து பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாமே உடல் ஐடென்டிபிகேஷன். சோ அதுதான் வந்து பாத்தீங்க லெமன், அதனால வரக்கூடிய துக்கம் தான் இங்கே வந்து அவன் வந்து வெளிப்படுத்தக்கூடிய, அது எல்லாமே அறியாமையினுடைய வெளிப்பாடு. ஆனா வந்து ஆத்மா எப்பொழுதுமே வந்து அழிவற்றது. சீயிங் அர்ஜுனா டிப்ரஸ் லார்ட் கிருஷ்ணா தஸ் ஸ்போக். அதாவது பின்வருமாறு பேச ஆரம்பிக்கின்றார். சோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல ஒரு அனாலஜி சொல்லியிருக்கார், ரொம்ப அழகான அனாலஜி நம்ம பிரபுபாதர் அவர்கள் விளக்கி இருக்கிறது. சோ ஒருத்தருக்கு வந்து நீச்சலே தெரியாது, ஆனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு, அதாவது ஒரு கடற்கரை ஓரமோ ஒரு, அதாவது ஒரு குளத்திலோ ஒரு பாத்தீங்கன்னாக்கா ஒரு நதியிலோ பாத்தீங்கன்னாக்கா இறங்கி நீச்சல் அடிக்க போகிறாங்க. அதுல வந்து சிக்கிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நாம அவங்கள சட்டையை பிடிச்சி இழுத்தா என்ன ஆகும்னாக்கா சட்டை மட்டும்தான் நம்ம கைக்கு வரும். ஆளு, அதாவது பாத்தீங்கன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அந்த நீர்லயே வந்து அழித்து செல்லப்படக்கூடிய அந்த இதுக்கு கூட அவர்கள் வந்து ஆயிடுவாங்க. அதனால நாம காப்பாற்றணும்னு நினைக்கிறது யாருன்னாக்கா அந்த உடலோடு இருக்கக்கூடியவங்கள தான் புடிச்சு காப்பாற்றணுமே ஒழிய வெறுமனே நம்ம சட்டையை பிடிச்சி இழுத்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து காப்பாற்றப்பட மாட்டார்கள். அதே மாதிரிதான் இப்போ நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சட்டையாக இருப்பது இந்த உடல். சோ இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாதான் பாத்தீங்கன்னாக்கா ஒரிஜினல், அதாவது ஆத்ம ரூபம். அதுதான் வந்து ஒரு மனிதனுடைய உடல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உடல் அது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும் இல்லையா? அந்த மாதிரிதான் மெட்டீரியல் கம்பேஷன் நீ வச்சுக்காத. பௌதீகத்துல வரக்கூடிய அந்த கருணை வந்து தேவையே கிடையாது. ஆத்மாவுக்கு நீ வந்து விடுதலை கொடுக்க வேண்டும் இல்லையா? அதாவது இந்த போர்ல நீ புரியும் பொழுது தர்மத்தை நீ ஸ்தாபிக்கும் பொழுது கண்டிப்பாக அதர்மம் புரிபவர்களை எல்லாம் நீ வந்து அழிக்கும் பொழுது அதர்மிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வேறு ஒரு உடலை தரிப்பதற்கான அந்த மார்க்கத்தை நீ ஏற்படுத்தி கொடுக்கின்றாய். இந்த பழைய உடலை விட்டு அவன் புதியதோர் உடலை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த உடலில் அவன் தங்கும் பொழுது அதனால அவன் நன்மை அடையக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கு. அந்த ஒரு வாய்ப்பை நீ நல்கணும்ன்றதுதான் பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு விளக்கம் கொடுக்கின்றார். செகண்ட் சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா அனலிட்டிக்கல் ஸ்டடி, அதாவது பாத்தீங்கன்னா மெட்டாபிசிக்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா சாங்கிய யோகம். சாங்கிய யோகம் என்ன சொல்றது அப்படின்னாக்கா இந்த உடலை பற்றியும் அந்த ஆன்மாவை பற்றியும் பேசுறது. நம்ம உடல்ல எத்தனை இருக்குன்னாக்கா ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா ஸ்தூல உடல் இருக்கு, சூக்ஷ்ம உடல் இருக்கு, அதோட ஆன்மா இருக்கு. இந்த மூன்றை பற்றியுமே நம்ம மீண்டும் வந்து 4th சாப்டர்ல ரொம்ப அழகா வாசிப்போம் இல்லையா? அதுக்கான பிக்சரே இருக்கு. இந்த பஞ்சபூதங்களால் ஆனது இந்த உடல் இல்லையா? இந்த
சூக்ஷ்ம சாரி இந்த ஸ்தூல உடல் அதோட ஒட்டிண்டு இருக்கக்கூடிய இந்த பௌதிக பண்புகளான அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனம், புத்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபால்ஸ் ஈகோ. சோ இதனால் ஆனது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அது சூக்ஷ்மம் ஆகின்றது. அந்த சூக்ஷ்மம் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்மாவோட தான் ஒட்டிண்டு இருக்கும். ஒரு ஜீவன் வந்து ரீபர்த் சைக்கிள்ல இருக்காங்கன்னும் போது அந்த சூக்ஷ்ம உடல் என்ன ஆகும்னாக்கா அந்த ஆத்மாவோட தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கலந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலை விட்டு செல்லும். வெறுமனே இந்த ஸ்தூல உடல் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நின்றுவிடும். ஒன்ஸ் இந்த கான்சியஸ்னஸ் அதாவது இந்த உடல்ல வந்து ஆத்மா இருக்கு அப்படிங்கறது வந்து நாம எதை வச்சு நாம வந்து தெரிந்து கொள்கின்றோம்? இந்த சுவாசம் என்னும் இந்த இதுல இருந்து நாம வந்து கான்சியஸ்னஸ் அதாவது பாத்தீங்கன்னா உணர்வு என்னும் அந்த ரூபத்துல தான் நாம வந்து ஆத்மா இந்த உடல்ல குடிக்கொண்டிருக்கின்றது என்பதை நாம தெரிந்து கொள்கின்றோம். சோ ஆத்மா எங்க இருக்கு? ஒவ்வொருடைய உயிர் வாழியினுடைய ஹிருதயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா இருக்கின்றது. சோ அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய அளவு என்ன? அதாவது பாத்தீங்கன்னா 10,000ல் ஒரு பகுதி இந்த தலைமுடியினுடைய நுனி பகுதியில 10,000ல ஒரு பகுதி அப்படிங்கறத வந்து நம்ம வரக்கூடிய இந்த அனலிட்டிக்கல் ஸ்டடி வரும்போது ரொம்ப அழகா படிப்போம். சோ இந்த அனலிட்டிக்கல் ஸ்டடியில பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியல் பாடி வேற, ஆத்மா வேற. சோ அதாவது இந்த பௌதீக உடல், பௌதீக பண்புகள் நீங்க எல்லாரும் கூட 13வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா படிச்சிருப்பீங்க. அதாவது 24 பண்புகளால் ஆனது. சோ 24 பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த கீதை சாராம்சத்திலே நான் ஒரு வாட்டி சொல்றேன் ஹை லெவல்ல. மீண்டும் 13th அத்தியாயம் பண்ணும் பொழுது இன்னும் டெப்தா நம்ம வந்து படிக்கலாம். சோ அந்த 24 பண்புகள் என்னென்ன குறிக்கின்றது? பஞ்சபூதங்கள், இந்த ஸ்தூல உடல், அதோட பாத்தீங்கன்னாக்கா 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள், அதே மாதிரி 5 புலன்களின் செயல்கள். சோ இது மொத்தமும் 15. இந்த 15ஓட இந்த 5ம் சேர்ந்து 20. அதோட சேர்ந்து மனசு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் மைண்ட். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அறிவு, இன்டெலிஜென்ஸ், அதோட பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு வந்து அகங்காரம், அதுக்கப்புறம் தோன்றாத அதாவது இந்த 3 குணங்களுக்கு அதாவது 3 குணங்களுக்கு சம்பந்தப்பட்ட தோன்றாத அருவத்தன்மை வந்து ஒரு பண்பு. இந்த மாதிரி 24 பண்புகளால் ஆனதுதான் இந்த ஸ்தூல உடல். அதோட சேர்ந்தது இந்த ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாவோட கலந்து பாத்தீங்கன்னா ஹிருதயத்துல இருக்கிறது யாரு? இதை ஆக்டிவா வச்சிருக்கிறது யாருன்னாக்கா பரமாத்மா. அதனால ஒவ்வொருவருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா குடிக்கொண்டிருக்கின்றார் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். சோ நாம உயிரோடு இருக்கின்றோம்னாக்கா அந்த ஜீவனுக்குள் தட் இஸ் த லைஃப் ஆஃப் எ லிவிங் என்டிட்டி வந்து அந்த ரூபத்திலயும் நான் இருக்கேன் அப்படிங்கறது வந்து 7th அத்தியாயம், மறுபடியும் பாத்தீங்கன்னாக்கா 9th சாப்டர், 10th சாப்டர்ல எல்லாமே நம்ம விபூதி யோகத்துல இன்னும் ரொம்ப அற்புதமா படிக்கின்றோம். அதாவது 17th ஸ்லோகத்துல இருந்து பாத்தீங்க 21st ஸ்லோகத்துல இருந்து 39 ஸ்லோகம் 17 ஸ்லோகாஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா விபூதி யோகால வந்து ரொம்பவுமே அற்புதமா வந்து கவர் பண்ணியிருக்காங்க. சோ அதனால வந்து இந்தந்த ரூபங்கள்ல நான் இருக்கேங்கிறது வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துரைக்கின்றார். சோ அப்படி இருக்கும்பொழுது ஒவ்வொருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கின்றார் என்பதை நாம அந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய ஜீவனே வந்து பரமாத்மா அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ளணும். அதனால அவர் இருப்பதால் மட்டுமே நாம இந்த பிரபஞ்சத்துல உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிற அந்த ஞானத்தை வந்து நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இததான் வந்து பகவான் வந்து இந்த 2nd சாப்டர்ல வந்து ரொம்ப அற்புதமாக விளக்க போகின்றார். கீதை சாராம்சமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல இருந்துதான் நம்ம வந்து பார்க்க போகின்றோம். 2.2 வர்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்கலாம் ஒரு முறை. சோ வர்ஸ் படிச்சுட்டு அப்படியே போயிடலாம், இல்லைன்னா மறுபடியும் படிக்கவே முடியாது. எங்கெங்க ஸ்லோகம் இல்லையோ நான் இங்க வசி பகவானு வாச்ச குதஸ்வா கஷ்மலம் இதம் விஷமே சமுபஷ்டிதம் அனாரிய ஜுஷ்டம் அசவர்க்கியம் ஆகீர்த்தி கரம் அர்ஜுனா. அஸ்வர்க்கம் அப்படின்னாக்கா சோ அதாவது உனக்கு நான் மேல் உலகங்களுக்கு போகவே முடியாது. இந்த மாதிரியான கலங்கங்களை நீ வந்து அதாவது வச்சின்று உனக்கு எங்கிருந்து வந்தது? குதஸ்தா கஷ்துவா கஷ்மலம், எங்கே ஃப்ரம் வேர் யூ காட் திஸ்? கஷ்மலம் என்றால் பாத்தீங்கன்னாக்கா த டர்ட்டி, அதாவது பாத்தீங்கன்னா டர்ட்டினஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான ஆலோசனைகள் நீ வந்து அதாவது அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானமுடையவன் அவன். உனக்கு எங்கிருந்து இப்படிப்பட்ட கலங்கங்கள் வந்தது அப்படிங்கறதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அனாரிய ஜுஷ்டம் அசவர்க்கியம் ஆகீர்த்தி. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உனக்கு புகழை கொடுக்காது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா கீர்த்தி என்றால் புகழ், இன்ஃபேம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அது பாத்தீங்கன்னாக்கா நல்ல பெயரை உனக்கு வழங்காது அப்படிங்கிறது வந்து அழகா வந்து இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார்.
how have these impurities come upon you அப்படின்றது வந்து அந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம் இது. சோ எங்கிருந்து உனக்கு இப்படிப்பட்ட கலங்கங்கள் எல்லாம் ஏற்பட்டன? they are not at all befitting a man who knows the value of life. அதாவது வாழ்க்கையினுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேல்யூ, அதாவது அதனுடைய என்ன வேல்யூ என்று தெரிந்து கொண்ட ஒரு மனிதன், இந்த மனித வாழ்க்கையினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்ட ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இது முன்னேற்றம் கொடுக்காது. பிஃபிட்டிங் மேன், இது எப்பொழுதுமே அவனுக்கு வந்து நன்மையை வழங்காது. they will not lead to the higher planets also. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான சுபாவம் இருந்தால் கண்டிப்பாக மேல் உலகங்களுக்கும் முன்னால வந்து செல்ல முடியாது. பட் இட் will lead to the infamy. அதாவது பாத்தீங்கன்னா உனக்கு பாத்தீங்கன்னாக்கா கெட்ட பெயர் தான் வரும் அப்படிங்கறத வந்து பகவான் வந்து இங்கே எடுத்துரைக்கின்றார். சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா 2.3 2.3. சோ அதுல வந்து என்ன சொல்றாங்கன்றத பார்க்கலாம். சோ இதுல இந்த 2.2ல பாத்தீங்கன்னாக்கா பகவான் அப்சல்யூட் ட்ரூத் அதை பத்தி நம்ம வந்து கண்டிப்பா சொல்லணும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பூரணத்தினுடைய, அதாவது அப்சல்யூட் என்றால் பூரணம் என்று அர்த்தம். சோ ஈவன் ஐ திங்க் இந்த ஈஷோ உபநிஷத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து படிப்போம், ஓம் பூர்ணமதாம் ஓம் பூர்ணமிதம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா பகவானை முழுமை, அவரிடம் இருந்து தோன்றி நாம் எல்லாம் கூட முழுமையாக தான் இருக்கின்றோம் இல்லையா? நாம் எல்லாம் பார்ட் அண்ட் பார்சல், நம்ம அதான் அவரிடம் தோன்றிய பின்ன பகுதிகள் தான். ஆனா நாம் எல்லாருமே முழுமையான ஒரு உருவத்தை கொண்டுதான் இருக்கின்றோம். நம் பிள்ளைகளும் பாத்தீங்கன்னாக்கா முழுமையான உருவத்தை கொண்டிருப்பார்கள். சோ ஈஷோ உபநிஷத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த மஸ்ட் மந்த்ராலே பாத்தீங்கன்னாக்கா ஓம் பூர்ணமதா, இது மந்திரத்தை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம வந்து மனப்பாடமே பண்ண வேண்டியிருக்கும். நீங்க லெவல் 3க்கு வரும்பொழுது உங்களுக்கு ஈஷோபனிஷத் கிளாஸஸ் எல்லாம் உண்டு. ஸோ ஈஷோபனிஷத், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் நெக்டர் ஆஃப் டிவோஷன், இந்த 3 புக்ஸ் தான் நீங்க படிப்பீங்க. அங்க வந்து பகவத்கீதை கிடையாது. ஸோ அந்த செகண்ட் ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா 3 நிலைகள் பகவானை பற்றி, பகவானை எவ்வாறு உணர்கின்றார்கள் என்பதை விளக்கக்கூடிய ஒரு அனாலஜியை வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரபுபாதர் ரொம்ப அழகா விளக்கி இருக்கின்றார். சூரிய ஒளி, சூரிய வட்டம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சூரிய கிரகம். சோ ஒருவருடைய பக்தி சேவை பாத்தீங்கன்னா இங்கதான் பிலாசபியும் வரும். உங்களுக்கு வந்து இன்னும் டீட்டெயிலா பிலாசபி 4th சாப்டர்ல நான் வந்து உங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன். சோ அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். அத்வைதம், துவைதம், அதுக்கப்புறம் விசிஷ்டாத்வைதம். இந்த 3 பிலாசபிஸ் பாத்தீங்கன்னாக்கா அத்வைதம் பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஆதி சங்கராச்சாரியார் பாத்தீங்கன்னாக்கா அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஃபர்ஸ்ட் உணருதல், அதாவது பாத்தீங்கன்னா அகம் பிரம்மாஸ்மி, நான் ஒரு ஜீவன் இல்லையா, இந்த ஜீவாத்மாவை பற்றி ஐடென்டிபிகேஷன் அவர் வந்து சொல்லியிருந்தார். அதுதான் அவருடைய பிலாசபி. இந்த ஜீவன் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானவன், அது கரெக்ட் தான் இல்லையா? இந்த ஜீவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானவன். பகவானை வந்து பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே ஆற்றல் அப்படின்னாக்கா ஒன்லி ஆற்றல் என்ற ரூபத்துல எனர்ஜி, அந்த இதுல பார்த்தக்கூடிய அந்த தன்மை. சோ அதனால தோன்றாத அருவத்தன்மையில நம்ம கண்ணு முன்னாடி எல்லா இடங்களிலுமே பகவான் நீக்கமர நிறைந்திருக்கின்றார். நம்மளால அவருடைய உருவமற்ற நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பொழுது பாத்தீங்கன்னாக்கா கம்பாரிசன் எடுக்கப்பட்டது. சோ பகவானை அந்த ரூபத்துல சேவித்து நாம் எல்லாருமே இந்த ஜீவாத்மா பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாம் அவரிடம் இருந்து தோன்றியவர்கள் தான், இந்த ஜீவாத்மாவும் நித்தியமானவன் அப்படின்னு உணர்தல், அதுதான் வந்து அத்வைதம். சோ அகம் பிரம்மாஸ்மி என்பது பாத்தீங்கன்னாக்கா நாமளும் இந்த எட்டர்னல் என்டைட்டி, இந்த ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா அழிவற்றவன் இல்லையா, அவனுடைய ஹையஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னாக்கா பகவானோடு போய் இணையிறது, பிரம்ம ஜோதியில போய் கலக்கக்கூடிய அந்த தன்மை. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அத்வைத பிலாசபியை வந்து தட் இஸ் த ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரியலைசேஷன் அப்படிங்கறது வந்து அழகா விவரிச்சிருக்காரு பிரபுபாதர். 2வது நிலை பாத்தீங்கன்னாக்கா சூரிய கிரகத்தை வந்து அந்த பிளானட்டை வந்து நம்ம உத்து பார்க்கும் பொழுது அந்த சூரிய வட்டத்தை நம்மளால வந்து பார்க்கின்றோம் இல்லையா, தட் இஸ் லிட்டில் மோர் எலிவேஷன். அதாவது மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த லெவல் இருந்து மேலும் மேல போகும்பொழுது இந்த ஜீவாத்மாவோட உள்ளுக்குள்ள ஒரு இந்த ஹிருதயத்துல பரமாத்மாவும் உட்கார்ந்து இருக்கார். 4 கைகளோட பாத்தீங்கன்னாக்கா நின்று இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா ஸ்வரூபம், யக்னேஸ்வரனும் அவர் தான் பரமாத்மா ஸ்வரூபம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஷீரோதாட்சி விஷ்ணுவாக 8th சாப்டர்ல நம்ம கோலோகா சார்ட்ல வந்து அழகா அந்த 3 புருஷ அவதாரங்களை பற்றி வாசிப்போம். சோ அப்ப இன்னும் நான் டீட்டெயிலா சொல்றேன் நான். சோ நம்ம ஹிருதயத்துல வந்து இருக்கக்கூடிய 4 கைகளுடைய பரமாத்மாவை பற்றி உணரக்கூடிய நிலை. சோ அது வந்து செகண்ட் லெவல். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் பாத்தீங்கன்னாக்கா ரூபம், த பர்சனல் ஃபார்ம். இந்த அத்தியாயத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா
12th ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா he will tell he has the personal form என்றது வந்து இன்னொரு வாட்டி நிரூபிக்க கூடியது பாத்தீங்கன்னாக்கா 12th ஸ்லோகத்துல நாம வந்து பார்க்க போகின்றோம். சோ இந்த மாதிரி the highest level is the பகவான். இந்த பகவான் என்பது என்ன குறிக்கின்றது என்றால் the greatest opulences, அதாவது ஹை லெவல் டிவிஷன் ஆஃப் த அவருடைய ஆற்றல்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எல்லா துறவரும் சரி, எல்லா ஞானமும் சரி, எல்லா வலிமையும் சரி, எல்லா அழகும் சரி, எல்லா வளங்களும் சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஒன் செகண்ட் ஒன் மோர் என்டைட்டி ஐ மிஸ்ட் ஆக்சுவலி. சோ இந்த மாதிரி 6 விதமான பகவான் ரெனன்சியேஷன் இஸ் த துறவம், எல்லா புகழ். சோ எல்லா புகழும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த விளக்கத்தை யார் கொடுத்தது என்றால் நம்ம வியாசதேவருடைய தந்தையான பராசுர முனி அவர் சொல்லியிருக்கக்கூடிய விளக்கம் தான் இது. சோ நாம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒண்ணுத்துல நம்ம வந்து ஹையஸ்டா இருக்கலாம். கல்வியில வந்து நம்ம திறன் பெற்றவராக இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நல்ல, அதாவது ஹையஸ்ட் லெவல்ல நம்ம ரீச் ஆயிருக்கலாம். மேபி வெரி ஸ்காலர்லி பர்சனா இருக்கலாம், இல்லைன்னா பாத்தீங்கன்னாக்கா உலகத்திலே பெரிய பணக்காரராக கூட இருக்கலாம், இல்லை என்ன பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு குத்து சண்டை வீர போடுறவங்களா இருந்தா அந்த ஸ்ட்ரென்த் அந்த இதுலயும் நம்ம இருக்கலாம். ஏதோ ஒண்ணுத்துலதான் நம்ம வந்து ஒரு காலகட்டத்துலதான் அது கூட இல்லையா, பர்மனண்டா நம்ம அப்படியே இருக்க மாட்டோம் இல்லையா. சோ இந்த 6 விதமான வைபவங்கள், த மேஜர் கேட்டகரி, அந்த 6 விதமான வைபவங்களும் பகவான் ஹீஸ் த ஹையஸ்ட். அவர் தான் பாத்தீங்கன்னா எல்லாவற்றிலுமே இந்த 6த்துலயுமே ஹையஸ்ட். அதுதான் வந்து பகவான் என்ற சொல்லுக்கு விளக்கம். சோ அதை வந்து நம்ம கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வந்து குறிக்கின்றது. சோ யார் ஒருவர் பகவானை இந்த ரூபத்துல நினைக்கிறாங்களோ, சோ ஈஸி டு இல்லையா, மனசளவுல அவரை பாதங்களை நினைப்பது என்பது நமக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த பிம்பத்தை நம்ம வந்து எடுத்துக்கு வந்து மனசுல நிலை நிறுத்துவது ஈஸி. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஞான யோகியா இருப்பவர்கள் இந்த ஆக்ஞா சக்கரத்தின் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய போக்கஸை வச்சுட்டு தியான பயிற்சிகள் வெறுமனே வந்து வெளிச்சத்தை நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா லைட்டை வந்து போக்கஸ் பண்ணி நம்மளால வந்து பாத்தீங்கன்னாக்கா தியான பயிற்சிகள் நம்மளால எல்லாராலையுமே செய்ய முடியாது, ஆனா யாரோ ஒரு சிலரால மட்டுமே முடியும். சோ இந்த சக்சஸ் ரேட் பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து ரொம்பவுமே கம்மி. ஆனா பக்தி எல்லாராலையுமே செய்ய முடியும் இல்லையா. சோ ஒரு பக்தியில நம்ம முழுமையாக, அதாவது அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாலை தொடுத்து பகவானுக்கு நம்ம சாத்தும் பொழுது பகவானுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே நம்ம வந்து மாலையை தொடுக்கலாம் இல்லையா. அந்த மனசு ஃபுல்லா அதுல லயிக்க முடியும். அதுக்கு நம்ம புலன்களை அடக்கணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா அதே வந்து தியான பயிற்சிகளை செய்யும் பொழுது நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வரணும். அப்பதான் நம்மளால வந்து போக்கஸ் பண்ணி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட இணைப்பை நம்மளால ஏற்படுத்தி கொள்ள முடியும். சோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் லெவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்சல்யூட் பிரம்மன். அந்த நிலை வந்து பிரம்ம நிலை தான் பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் லெவல். சோ அந்த மாதிரி தோன்றாத அருவமா அதையே வந்து போக்கஸ்டா எடுத்து வெறுமனே எனர்ஜி அப்படின்னு நினைச்சுண்டு அவங்களுடைய உணர்தலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட அவர்கள் சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த யோக நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து த ஃபர்ஸ்ட் லெவல் ரியலைசேஷன். செகண்ட் லெவல் ரியலைசேஷன் அதுவும் பார்ஷியல் தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரும் இருக்கார் ஜீவாத்மாவோட, த சூப்பர் சோல் ஆல்சோ இஸ் தேர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா த சுப்ரீம் பிரம்மன், அந்த பரபிரம்மனும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஹிருதயத்துல இருக்கார் அப்படின்னு நினைச்சுண்டு பகவான் மீது பக்தி செய்யக்கூடிய அந்த உணர்தல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா நிலை. அதற்கு மேல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சச்சிதானந்த விக்கிரக நிலை, பகவானுடைய அவருடைய பூரணமான அந்த உருவத்தின் மீது நம்மளுடைய பக்தியை நாம எடுத்துட்டு போகிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் வந்து முழுமையான நிலை, தட் இஸ் த பர்சனல் ஃபார்ம். சோ இந்த 3 நிலைகளை பற்றி தான் அங்கே வந்து விளக்கப்பட்டிருக்கின்றது. அந்த 3 இந்த அனாலஜி கண்டிப்பா நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த பிலாசபியை வந்து நீங்க வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. சோ இங்க வரும்பொழுது பாத்தீங்கன்னா பரமாத்மா அண்ட் பகவான் ரியலைசேஷன் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா துவைதம் அண்ட் விசிஷ்டாத்வைதம் அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா 2 கல்ட் இல்லையா, ஒன்னு மத்வாச்சாரியார், இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா ராமானுஜாச்சாரி, அந்த கல்ட்ல வர்றது ஆக்சுவலி. சோ இந்த 3மே வந்து அந்த 2 நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா துவைதத்துல வரும். 2 இருக்கின்றது, 2ம் இருக்கின்றது என்பது சொல்லக்கூடியதுதான் வந்து துவைத பிலாசபி. அதே மாதிரி ஒன்லி ஒன் ரியலைசேஷன் மட்டுமே நினைச்சது வந்து பாத்தீங்கன்னாக்கா அத்வைத பிலாசபி. இங்க பிலாசபியை நம்ம வந்து கரெக்டா புரிந்து கொள்ளணும். கைலப்யம் மாஸ்மா காமஹ பார்த்தஹ நைதத்வய உபபத்யதே சூத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் த்வக்த போட்சிஷ பரந்தபஹ. பரந்தப அப்படின்னாக்கா இங்க அர்ஜுனனை குறிக்கின்றது. சூத்ரம் ஹிருதய தௌர்பல்யம்,
சூத்ரம் என்றால் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கலங்கங்கள் பாத்தீங்கன்னாக்கா சூத்ரர்கள் என்ற நிலையில இருப்பவர்களுக்கு தான் வரும், சத்திரியனுக்கு வராது இல்லையா? சோ அதாவது சத்திரியன் எப்பொழுதுமே வந்து ஒன்று வீர மரணம் எய்வான், இல்லை என்றால் வெற்றி காண்பான். இது ரெண்டு நிலைகள் மட்டும்தான். எந்த காலத்திலுமே அவன் சரணாகதி கண்டிப்பாக அடையவே மாட்டான். இன்னொன்னு இங்க வந்து அர்ஜுனன் வந்து துறவரம் பூணணும்னு நினைக்கிறான். அதாவது தன்னுடைய எதிரிகளால் கொல்லப்பட்டாலும் பரவாயில்லை, நான் ஆயுதமின்றி நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களால் கொல்லப்பட்டாலும் பரவாயில்லை, நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் அத்தியாயத்திலே பார்த்தோம். சோ இந்த போர் முனையிலிருந்தே அவன் வந்து வெளியேறணும், சந்நியாசத்தை வாங்கி கொள்ளணும். சோ அவங்கள அந்த எதிர்க்காமலே வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து வெளியேறணும்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை, அதாவது he wants to elevate from, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சரணாகதி என்பதை ஒரு இடத்துல சூத்ரனாக வந்து சொல்கின்றான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா சந்நியாசத்தை எடுத்துக்கொள்கின்றேன். சந்நியாசம் யார் வாங்கிக் கொள்வார்கள் என்றால் பிராமணர்கள் தான் வாங்கிக் கொள்வார்கள். சோ சந்நியாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர்களுக்கு வந்து இட் இஸ் நாட் ரெக்கமெண்டட். சோ 4 விதமான பிரிவினர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா எப்படி வர்ணம் 4 வர்ணங்கள் இருக்கின்றதோ அதே மாதிரி 4 ஆசிரமங்களும் உண்டு இல்லையா? பிராமணனுக்கு 4 ஆசிரமங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்ளிகபிள். அவன் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஒன்று பிரம்மச்சரியத்திலிருந்து சன்னியாசி ஆகலாம், இல்லை என்றால் சம்சாரி ஆகலாம். சோ அது நெக்ஸ்ட் கிரகஸ்தன், அதுக்கப்புறம் வனப்பிரஸ்தன், அதுக்கப்புறம் சன்னியாசி, ஒவ்வொரு 25 ஆண்டுகள். இது பிராமணனுக்கு மட்டும் அப்ளிகபிள். நெக்ஸ்ட் சத்திரியனுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து பிரம்மச்சரியன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிரகஸ்தன், அதுக்கப்புறம் வனப்பிரஸ்தன். இது 3 மட்டும்தான் அப்ளிகபிள். அதுக்கப்புறம் வந்து நாம வந்து பாத்தீங்கன்னா வைசியர்கள் பார்த்தால் கிரகஸ்தன் மற்றும் பிரம்மச்சரியன், சூத்ரர்களுக்கு வெறுமனே கிரகஸ்தன். சோ திஸ் ஆர் ஆல் இந்த வேதங்கள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ நீ சந்நியாசம் உனக்கு ரெக்கமெண்டேஷனே கிடையாது அப்படிங்கறத வந்து இங்க வந்து மீண்டும் வந்து பகவான் வந்து இந்த செகண்ட் சாப்டர்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா விளக்குறார். சோ உனக்கு வந்து நீ ஹிருதயம் தௌர்பல்யம், அதாவது வீக்னஸ், அதாவது இந்த பெட்டி வீக்னஸ் எல்லாம் நீ வந்து காட்டக்கூடாது. இது உனக்கு வந்து நன்மையே பயக்காது. ஒரு சத்திரியனுக்கு இருக்க வேண்டியது என்னன்னாக்கா வீரம், அந்த நெஞ்சுரம் என்பது உனக்கு இருக்கணும் இல்லையா? ஆனா அதை விடுத்து நீ வந்து இங்க வந்து கேவலம் இந்த அதாவது மெட்டீரியலிஸ்டிக் கம்பேஷன்ல போயிட்டு நீ வந்து போர் புரிய மாட்டேன், ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் பிளட் ரிலேஷன்ஷிப்பை பார்த்து நீ வந்து போர் புரிய மாட்டேன்னு சொல்றது வந்து தவறு என்பதை வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து சுட்டி காட்டுகின்றார் பகவான். ஆக்சுவலி 2.4 ஸ்லோகம், சாரி. ஸோ தேர்ட் ஸ்லோகம் பாத்தீங்கன்னா fourth ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா how can I counter attack with arrows in the battle like Bhishma and Drona who are worthy of my worship அப்படின்னு சொல்றார். அதாவது மீண்டும் வந்து அவர் என்ன சொல்றார்? அர்ஜுன உவாச்ச கதம் பீஷ்மம் அகம் சாங்கே துரோணம் சா மதுசூதன இஷூபி பிரதியோக்ஷாமி பூர்ஜாவக அரிசூதனா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொல்றார், நான் எப்படி என்னுடைய, அதாவது அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரியவர்கள் முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா ஆப்போசிட்டா எதுவுமே பேசக்கூட மாட்டாங்க. அதுவே அவர்களுக்கு நாம வந்து கொடுக்கக்கூடிய ஒரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றோம்னு நினைப்பாங்க, எதிர்த்து பேச மாட்டார்கள், ஹார்ஷ்லி தே won't ஸ்பீக் ஒன்லி. அப்படி இருக்கும்பொழுது அதாவது பாத்தீங்கன்னா தாத்தாவா இருக்கக்கூடிய, அதாவது கிராண்ட்சையர் பீஷ்மரையும் சரி, குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய துரோணாச்சாரியார், அவருடைய அதாவது தங்கை கணவர் கிருபாச்சாரியார் கூட அந்த பக்கம் தான் இருக்கார். இவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா போர்ல நின்னுட்டு இருக்காங்க இல்லையா? சோ எந்த எட்டிகேட், அதாவது எட்டிகேட் மீன்ஸ் தேர் ஷுட் பி சம் குவாலிட்டி இல்லையா? ஸோ நமக்கு எல்லாருக்குமே வந்து எட்டிகேட் இஸ் அ காமன் பிளாட்ஃபார்ம். எல்லாருக்குமே ஒரு குடும்பத்துல வந்து சம்ஸ்காரம் என்பது நமக்கு ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ இது செய்யத்தக்கது, இது செய்யத்தகாதது என்பதை நம்மளால டிஸ்கிரிமினேஷன் பண்ண முடியும். ஸோ அதனால பெரியவர்களை எதிர்த்து பேசுறது இது வந்து நம்ம சம்பிரதாயத்திலே கிடையாது. அதனால சுப்பீரியர்ஸ் லைக் பீஷ்மா, அதுக்கப்புறம் துரோணாச்சாரியா, இவங்களை எல்லாரையும் எதிர்த்து நான் வந்து போர் புரிவேன், அவங்களை எப்படி நான் அட்டாக் பண்ண முடியும்? ஸோ who are worthy of my worship, அவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து நமஸ்காரம் செய்ய வேண்டியவன், அவர்களை நாம் தொழ வேண்டியவர்கள், அவர்கள் எல்லாமே மதிக்க வேண்டியவர்கள். நாம் அப்படி இருக்கும் பொழுது வந்து நாம் அவர்களை எதிர்த்து நாம் எப்படி வந்து போர் புரியறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னாக்கா வைக்கிறார். ஆக்சுவலி இது ஆஸ் குட் ஆஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண பரமாத்மாவுடைய தாத்தாவான உக்ரசேனருக்கும் அதே மாதிரி அவருடைய குருவான சண்டிபாணி அவருக்கு எதிராக இவர் போர் புரிவாரா அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் தான் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து கொஸ்டின் கேட்கிறார். நெக்ஸ்ட் 2.5 வர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா, ஸோ நெக்ஸ்ட் அந்த வர்ஸ் படிச்சுட்டு நம்ம இந்த இதுக்கு போகலாம். ஸோ 2.5 குருவன் ஹத்வஹி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் பைக்ஷ்யம் அபி லோகே.
அர்த்வார்த்த காம்சாம் து குருன் ஹைவஹ புஞ்சயான் போகான் ருத்திரா பிரதிக்னான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லாம் அந்த பக்கம் இருக்கக்கூடிய அக்ரஸர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லாம் துரியோதன் தரப்பில் நின்று கொண்டிருந்தாலும் பேராசை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் புரிந்தவர்களாக இருந்தாலும் அக்கிரமக்காரர்களாக இருக்கக்கூடிய அந்த பக்க தரப்புல அவர்கள் நின்று இருந்தாலுமே அவர்களை நான் கொல்வது என்பது பாத்தீங்கன்னாக்கா என்னால முடியாது. அவர்கள் எல்லாம் மகானுபாவர்கள் அப்படிங்கறது வந்து they are all great souls. அதாவது பீஷ்மர், துரோணர் இவங்க எல்லாருமே வந்து பத்தி சொல்றாங்க. அவர்களை கொண்டு பாத்தீங்கன்னாக்கா எனக்கு வர்றதுனால இதனால எந்த லாபம் வரும் என்பது எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட லாபம் எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிறதையும் வந்து சொல்கின்றார். சோ அதாவது குருதி புனல் கலந்த அந்த கைகள் கரங்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எல்லா பாவங்களும் வந்து சேரும் அப்படிங்கறது வந்து எடுத்துரைக்கின்றார். யாரு? நம்ம அர்ஜுனன். இட் வுட் பி பெட்டர் டு லீவ் இன் திஸ் வேர்ல்ட் பை பெக்கிங். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பிச்சை எடுத்து வாழ்வதே மேல், அவர்களை கொன்று வரக்கூடிய அந்த பாவங்கள் வந்து எனக்கு தேவையில்லை. than to live at the cost of lives of the great souls who are my teachers. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது அவர் குருவை கொன்று அந்த அந்த பாவத்தினால் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை. even though desiring worldly gain, இந்த பிரபஞ்சம் எனக்கு 3 உலகங்களுமே எனக்கு கிடைத்தாலுமே எனக்கு அது தேவையில்லை. they are all superiors. அவங்க எல்லாமே பெரியவர்கள் இல்லையா? if they are killed, everything we enjoy will be tainted with blood. அதாவது பாத்தீங்கன்னா குருதி கனல் அதாவது அது கலந்த அந்த அதாவது கரை படிந்த அந்த இதுலதான் நாம வந்து சந்தோஷமாக வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை அப்படின்ட்டு வந்து அர்ஜுனர் வந்து இங்கே விளக்குகின்றார். சோ தேர் ஆல் பிக் பீப்புள் இல்லையா? அதாவது பெரியவர்கள், அப்படிப்பட்டவர்களை நான் வதம் செய்ய மாட்டேன். அதனால் வரக்கூடிய நன்மைகள் எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படிங்கறத வந்து சொல்றார். சோ நெக்ஸ்ட் 2.6 ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாசதைத் வித்மஹ கதரம் நா கரிஹோ யத்வை சேயமே யதிவா நயோ ஜாயுஹு என் ஏவ ஹத்வானா ஜிஜிவாம்சஹ த அவஷித்தஹ பிரமுகே தார்தராஷ்டிரா. அதாவது பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள் இல்லையா? சோ எனக்கு இங்கே அவரை வெல்வதால் எனக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த தர்மமான இந்த யுத்தத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எது நல்லது கெட்டது என்று என்னால வந்து சொல்ல முடியல இல்லையா? வெல்வதால் வரக்கூடியது அந்த இது வந்து எனக்கு நன்மை பயக்குமா என்பது எனக்கே தெரியும். nor do know which is better, conquering them or being conquered by them. ரொம்ப அழகான வரி இது ஆக்சுவலி. அதாவது எது நன்மை எது நல்லது என்றதே எனக்கு தெரியாது. அவர்களால் நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெல்லப்படுவதா இல்லை நான் அவர்களை வெல்வதா? சோ இந்த ரெண்டுமே எனக்கு வந்து எது பெட்டர்னே தெரியதில்லை. இவர் வென்றால் அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா மரணம் எய்துவார்கள் இல்லையா? அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து கஷ்டமான ஒரு இது சுச்சுவேஷன். அதையும் நாம பார்க்கணும். இல்லை நான் கொல்லப்பட்டால் அது வந்து இந்த உலகத்திற்கு நன்மை வருமா என்பது எனக்கு தெரியாது. பீயிங் கான்குயர்ட் ஆர் கான்குயரிங் தெம், அவர்களை வெற்றி கொள்வது அல்லது அவர்கள் என்னை வெற்றி கொள்வது, எது நன்மை என்பது எனக்கு தெரியாது, எது நல்லது என்பது எனக்கு தெரியாது என்றதை வந்து இங்கே வந்து அழகா எடுத்து சொல்றார். சோ இத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரால் வந்து தீர்மானம் எடுக்க முடியாத அந்த சூழ்நிலையை வந்து எடுத்துரைக்கிறார் அர்ஜுனன். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 7வது ஸ்லோகத்துல வந்து சொல்றார், இவை எதுவுமே என்னால தெரியாதனால உங்களுடைய பாதங்களில் நான் வந்து சரணாகதி அடைகின்றேன். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இந்த 2.7 ஸ்லோகம். நீங்க மெமரைஸ் பண்ண வேண்டிய ஸ்லோகம் இது ஆக்சுவலி. அதாவது கார்பண்ய தோஷோ பஹத்த ஸ்வபாவஹ பிரச்சாமி த்வம் தர்ம சம்மூத சேதஹ யக்ஷேயஸ்யா நிஷ்சிதம் ப்ரூஹிதான் மே சிஷ்யஸ்தே அகம் ஷாதிமாம் த்வம் பிரபன்னம். கார்பண்யம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கை, அதாவது அதன் மேல் இருக்கக்கூடிய பற்றுதல் கம்பேஷன், அதனால மிசர்லினஸ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா மைசர்லினஸ் கஞ்சத்தனம் என்று சொல்லுவாங்க இல்லையா? அந்த கருமித்தனம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அது தோஷம் என்றால் ஒருவருடைய பலவீனத்தை குறிப்பது ஆக்சுவலி. சோ இவருடைய பலவீனமே இங்க இருக்கக்கூடிய பாடிலி ஐடென்டிபிகேஷன் தான் இல்லையா? உள்ள ஹிருதயத்துல ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் மீண்டும் ஒரு பிறவி எடுப்பார்கள் இங்கே மரணம் எய்தினாலும் என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொல்ல ஆரம்பிப்பார். ஆனா அவனுக்கு அந்த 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 இது புரிதல் வராம வெறுமனே இந்த பாடிலி ஐடென்டிபிகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியலிஸ்டிக் இதுல பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய ஐடென்டிபிகேஷன் வச்சு அதை வச்சுதான் வந்து பேசுறான் அர்ஜுனன். அர்ஜுனா said, now I am confused about my duty. அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய கடமை எது என்பதை நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து
கன்ஃபியூஷனா இருக்கு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா குழப்பமாக இருக்கின்றது. சோ அண்ட் ஐ எம் யுவர் டிசைபிள், நான் இப்பொழுது உங்களுடைய பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா சீடன் ஆகின்றேன். அண்ட் அண்ட் சோல் சரண்டர்ட் அன்டு யூ, அதாவது என் ஆத்மா இதுலயே பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய பாதங்களில் சரணாகதி அடைந்திருக்கின்றேன். ப்ளீஸ் இன்ஸ்ட்ரக்ட் மீ, அதாவது பாத்தீங்கன்னா நீங்கள் எனக்கு தயவு செய்து வழிநடத்தி செல்லுங்கள், வழி நடத்துவீராக அப்படிங்கறது வந்து நீங்க எனக்கு சொல்லணும். எது நன்மை, எனக்கு எது நன்மை என்பதை நீங்க எடுத்துரைக்கணும்ன்றதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி. சோ கார்பண்ய மீன்ஸ் பட் இஸ் கன்ஃபியூஸ்ட் ஆக்சுவலி. அவர் என்ன செய்யணும், அதாவது போர் புரியணுமா போர் புரியக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன். ஆஸ் அ போர் வீரனா அவன் போர் புரிந்துதான் ஆக வேண்டும். ஆனா டியூ டு கம்பேஷன் அந்த காரணங்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பெட்டி வீக்னஸ் ஆல வந்து அவன் வந்து போர் புரிய மாட்டேன் என்ற அந்த டிசிஷன்ல உட்கார்ந்துருப்பான். சோ அதனால வந்து இந்த கன்ஃபியூஷனை வந்து நீங்க வந்து எனக்கு வந்து எடுத்துரைக்கணும். எது நல்ல வழி, எனக்கு எது நல்ல வழி, யூ டெல் மீ ஃபார் சர்டன் வாட் இஸ் பெஸ்ட் ஃபார் மீ, அதாவது எனக்கு எது நன்மை பயக்கும் என்பதை நீங்க இந்த சிச்சுவேஷன்ல எனக்கு எடுத்து சொல்லணும். ஐ எம் யுவர் டிசைபிள், நான் இப்பொழுது உங்களுடைய புகலிடம் புகுந்த சீடன். அண்ட் சோல் சரண்டர்ட் அன்டு யூ, ப்ளீஸ் இன்ஸ்ட்ரக்ட் மீ, எனக்கு என்னை வழி நடத்துவீராக அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து அர்ஜுனன் வந்து வைக்கிறான். சோ இது வரைக்குமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் என்ற முறையில தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உரையாடலே நடந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா சீரியஸ் டாக். இனிமே வந்து அவர் பேசக்கூடியது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சீரியஸா இருக்கும். ஏன்னா தட் இஸ் அ குரு அண்ட் சிஷ்யானுடைய ரிலேஷன்ஷிப் ஆக்சுவலி. சோ இப்போ வந்து 5 to 7 ஸ்லோகத்தினுடைய அவர் போர் புரியாததுக்கான இந்த காரணங்களை பற்றி சில விளக்கங்கள் இந்த ஃப்ளோ சார்ட்ல வந்து கொடுத்திருக்காங்க. சோ பை நேச்சர் வே, அதாவது இயற்கையிலே பாத்தீங்கன்னாக்கா மனிதனுடைய இயல்பு இந்த 3 குணங்களோடு சம்பந்தப்பட்டது இல்லையா. இந்த 3 குணங்களுக்கு ஏற்றவாறு அவனுடைய செயல்பாடு, அவனுடைய கர்மங்களை அவன் வந்து செயல்படுத்துகின்றான். சோ அந்த கர்மங்கள் பாத்தீங்கன்னாக்கா இயற்கையிலே வந்து பாத்தீங்கன்னா பற்றுதல் இல்லையா, நமக்கு கண்டிப்பாக இந்த பௌதிக இயற்கையில பற்றுதல் உண்டு. சோ அந்த மெட்டீரியலிஸ்டிக் ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம பற்றுக்கொண்டுதான் நம்ம செய்கின்றோம். அது வந்து தவறு. அதுதான் கிரிப்பனாஸ் அப்படின்ற மிசர்லி அப்படிங்கறது வந்து நாம வந்து இங்க வந்து இந்த சமஸ்கிருத வார்த்தையில வந்து நாம வந்து பார்க்கின்றோம். சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா சோர்ஸ் ஆஃப் பெர்ப்ளெக்சிட்டிஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இன்எபிலிட்டி, அதாவது ஒரு சூழ்நிலையை வந்து நம்மளால எதிர்கொள்ள முடியாத ஒரு சிச்சுவேஷன், அதுதான் பெர்ப்ளெக்சிட்டிஸ்னு சொல்லுவாங்க. சோ இந்த மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அப்படிதான் இருக்கும். இந்த பௌதிக இயற்கையில நம்மளால மெட்டீரியலிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் தவிர்த்து வாழவே முடியாது. ஆனா அந்த மெட்டீரியலிஸ்ட் ஆக்டிவிட்டிஸை நம்ம எவ்வாறு செய்யணும், இந்த பௌதிக செயல்களை நாம் எவ்வாறு எடுத்து செல்லணும் என்றதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதன் மேல் பந்தப்பட்டு கொண்டு அதன் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆசைகளை வளர்த்து கொண்டு அதனுடைய பலன்கள் மேல வந்து இச்சை கொண்டு நாம செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்மளால அந்த சூழ்நிலை பாத்தீங்கன்னாக்கா பேலன்ஸ் பண்ணி எந்த ஒரு செயலுமே செய்ய முடியாது. அதுதான் பர்ப்ளெக்சிட்டிஸ் அண்ணாக்கா inability to handle the things, அதாவது அந்த சிச்சுவேஷன் நம்மளால எதிர்கொள்ள முடியாது. எவ்வாறு பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த சம்மர் சீசன்ல வெயில் காலத்துல வந்து காட்டுல பாத்தீங்கன்னா தானாவே வந்து பாத்தீங்கன்னாக்கா தீ பிடிச்சு எரியும் இல்லையா. அதாவது மூங்கில் ஒன்றோடு ஒன்று உராயும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதனால் ஏற்படக்கூடிய வெப்பத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நெருப்பு வந்து உற்பத்தி ஆகும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த காடையே வந்து பற்றி எரிய ஆரம்பிக்கும் இல்லையா. அந்த சிச்சுவேஷனை நம்மளால வந்து கையில ஹேண்டில் பண்ண முடியுமா? அந்த மாதிரியான ஒரு ஓமையை வந்து இங்கே வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. எதுக்கு? the source of perplexities, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த inability situation வரக்கூடிய இது வந்து அதனுடைய மூல காரணமே இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அதை நாம எவ்வாறு எதிர்கொள்ள முடியும் என்றால், ஒருவர் முழுமையான சரணாகதியை பகவானிடத்தில் செய்தால் கண்டிப்பாக அந்த சூழலை அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈஸியா எடுத்துட்டு போகக்கூடிய அந்த பக்குவத்தை வந்து பகவானே வழங்குவார். ஸோ சரண்டர் டு எ போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரு இருந்தா அவருக்கு நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா சரணாகதி அடையலாம். அவ்வாறு இல்லை என்றால் பகவானுக்கே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா சரணடையலாம். ஏனென்றால் இஸ் த யூனிவர்சல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இல்லையா. இந்த பிரபஞ்சத்திற்கே பாத்தீங்கன்னாக்கா குருவாக இருப்பது, ஜகத்துக்கே குருவாக இருப்பவர் வந்து கிருஷ்ண பரமாத்மா. அவருக்கு நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா சரணாகதி அடையலாம். இல்லை என்றால் அவருடைய ரெப்ரசன்டேட்டிவா இருக்கக்கூடிய அந்த குருவுக்கு நாம வந்து சமர்ப்பணமாகலாம். சோ சமர்ப்பணம் எப்பொழுது வரும் ஒருத்தருக்குன்னாக்கா நம்பிக்கை என்றது கண்டிப்பாக இருக்கும் பொழுது மட்டும்தான் வரும். சோ எதன் மேலாவது நாம் நம்பிக்கை வைத்தால்தான் அந்த பாதையை நம்ம முன்னேற்றமாக எடுத்து செல்ல முடியும். அதே மாதிரிதான்
பக்தி பாதையில நாம முன்னேறணும்னா கடவுள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து நாம வந்து ஸ்திரமாக்கி கொள்ள வேண்டும். அந்த ஸ்திரத்தன்மை பாத்தீங்கன்னாக்கா அவரை உயர்ந்த ஆளுமை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு நம்மளை எடுத்து செல்லும். ஒருவரை அந்த மனப்பக்குவம் ஏற்பட்டால் கண்டிப்பாக அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவானின் பாதங்களில் அவர்கள் சரணாகதி அடைகிறார்கள். சோ சரணாகதி என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம காலில் விழுந்து வணங்குறது கிடையாது. ஆக்சுவலி மனதை பகவானின் பாதங்களில் நாம சமர்ப்பித்தல், நம்மளே வந்து சமர்ப்பிக்கிறது. சோ நம்மளுடைய எல்லா ஆக்டிவிட்டிஸுமே பாத்தீங்கன்னாக்கா காட் சென்ட்ரிக்கா எடுத்துட்டு போகிறது. எதையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை சுற்றியே செயல்படக்கூடிய தன்மை. எஸ், நாம வாட் எவர் வி டூ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த அதாவது பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ல கூட பாத்தீங்கன்னா 9.27 ஸ்லோகம், அதாவது அந்த அந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ, நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ அனைத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா எனக்கு பாத்தீங்கன்னாக்கா சமர்ப்பணமாக தான் நீ செய்யணும்னு சொல்வார். அதாவது ஒரு ஆஃபரிங்கா தான் பகவானுக்கு நாம வந்து நிவேதனமாக செய்யணும்ன்ற இல்லையா, அந்த ஆஃபரிங்கா தான் நீ செய்யணும்ட்டு பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கு சொல்கின்றார். அவ்வாறு நீ செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பாவ விலை இருமைகளில் நாம வந்து சிக்கிக் கொள்வதே கிடையாது. சோ அந்த இருமை, அதாவது பாவ புண்ணியம் என்னும் அந்த இருமையிலிருந்து நம்ம வெளியேறணும்னாக்கா நாம வந்து நிஷ்காம கர்ம யோகியாக நாம வந்து செயல்படணும். அதாவது எந்த பலன் மேலும் நம்ம வந்து பற்றுதல் வச்சுக்க கூடாது. நாம செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே பக்தியோடு எடுத்து செய்யணும். சோ அனைத்துமே பகவானுடைய கடமை. நாம வெறுமனே கருவியாயாக இந்த சாப்டர்லே 2.47 தான் சொல்வார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகான விளக்கம் உண்டு. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்வதற்கு மட்டுமே நமக்கு அதிகாரம் உண்டு. செயல்களின் பலன்களை நாம வந்து என்றைக்குமே வந்து விழையக்கூடாது. அந்த செயல்களுக்கு காரணமும் நாம தான் என்னைக்குமே நம்ம வந்து சொல்லக்கூடாது. எதற்கு சொல்கின்றார் என்றால் இந்த பாவங்கள் எல்லாம் நமக்கு வந்து சேருமேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்லும் பொழுது, சோ நீ வந்து இந்த இடத்துல எந்த செயலுமே செய்வது கிடையாது. நீ அதாவது அந்த செயலை வந்து செய்யப்படுவதற்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா மட்டும்தான் நீ இருக்க, வெறுமனே நீ ஒரு கருவிதான் அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா வந்து நம்ம அதாவது பகவான் சொல்லக்கூடிய ஸ்லோகத்துல வந்து நம்ம வந்து பார்க்கத்தான் போகின்றோம். சோ ஸ்கின் டிசீஸ் அப்படின்னாக்கா உடலால் ஐடென்டிபிகேஷன் இல்லையா, அதாவது நம்மளுடைய பாசம் பரிவு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பவுண்டரிக்குள்ளே வச்சுக்கிறது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குடும்பம், என்னுடைய சொந்த பந்தம், என்னுடைய நாடு அப்படின்னு அந்த பவுண்டரிக்குள்ளேயே நம்ம அந்த வட்டத்துக்குள்ளேயே நம்ம வச்சுக்கிறோம் இல்லையா. தட் இஸ் கால்ட் அஸ் ஸ்கின் டிசீஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாடிலி ஐடென்டிபிகேஷன், அதுதான் மெட்டீரியலிஸ்டிக் கம்பேஷன் என்றது அதுதான். சோ அப்படிப்பட்ட தன்மை நம்ம இருக்கக்கூடாது. எல்லாரையுமே ஒரு போல பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு தேவை. அதாவது ஒரு பிராமணன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நாய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா யானை, நாயை தின்பவன், எல்லாரையுமே ஒரு போல பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு கண்டிப்பாக வேண்டும் என்பது 4th அத்தியாயத்துல வந்து பகவான் ரொம்ப அற்புதமாக விளக்குகிறார் இல்லையா. சோ இந்த ஸ்கின் டிசீஸை நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். அதாவது அந்த கருணை எதனால வரணும்னாக்கா ஸ்பிரிச்சுவல்னால வரணும், அதாவது ஆன்மீகத்தன்மையில வரணும். சோ அதாவது நீ இவர்களை கொல்வதால் அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் துரியோதனனை கொல்வதால் என்ன நன்மை வரும் சொல்லுங்க. துரியோதனனை பாத்தீங்கன்னாக்கா அவன் எப்பொழுதுமே அதர்மம் புரிபவன் இல்லையா. அவனை மேலும் அதர்மம் புரிதலிருந்து அவனை நீ தடுக்கலாம் இல்லையா. அந்த ஆத்மாவுக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த பாவங்களை வந்து நம்ம குறைக்கலாம் இல்லையா. சோ மேலும் வந்து ஃபியூச்சர்ல அவன் செய்யக்கூடிய அதர்மத்தை நாம வந்து கண்டிப்பாக குறைக்கணும்னா அவனுக்கு இங்கே தண்டனை என்னும் ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு மரணம் என்பதை நாம வந்து வழங்கத்தான் வேண்டும் என்று பகவான் சொல்றக்கூடிய இந்த இதுல வந்து பாக்குறது பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே இந்த அதர்மம் தர்மத்துல நின்றுட்டு இருக்கக்கூடிய, அதாவது பாத்தீங்கன்னா பீஷ்மரும் சரி, துரோணாச்சாரியாரும் சரி, இவங்க எல்லாருமே வந்து தர்மம் அறிந்தவர்கள் தான், கர்ணன் எல்லாருமே. ஆனால் அவர்கள் இருந்த தரப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் தரப்புல நின்றுட்டு இருந்தாங்க. as good as they are supporting the அதர்மம் என்பதுதான். ஆனால் அவர்களை நீ விதைத்தால் பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை ஸ்தாபிப்பதற்கான ஒரு மார்க்கத்தை நீ ஏற்படுத்தி கொடுக்கிறாய். அதே மாதிரி அவர்கள் மேலும் பாத்தீங்கன்னாக்கா வேறு உடலை, ஒன்று மோட்சம், இல்லை என்றால் சொர்க்கம், இல்லை என்றால் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு, இல்லை என்றால் மறுபிறவி எடுத்தால் அவர்கள் வேறு உடலை அடையும் பொழுது நன்னிலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு நீ அவர்களை வழிவகுக்கிறாய் அப்படிங்கிறது தான் பகவானுடைய கோட்பாடு. அதனால we should give them the, அதாவது அவங்களுக்கு அந்த இது நம்ம செய்யணும், ஸ்கின் டிசீஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து பகவான் இங்க வந்து சொல்கின்றார். சோ இந்த உணருதல் எப்ப வரும்னாக்கா ஒருவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தான் உடல் அல்ல,
ஆத்மா என்பதை உணரக்கூடிய அந்த பக்குவத்திற்கு போகும்பொழுது மட்டும்தான் வரும் செல்ஃப் ரியலைசேஷன். ஆத்ம உணர்வை அவர்கள் அடையும் பொழுது இதை எல்லாவற்றையுமே அவர்களால உணர முடியும். சோ அதுல ஹையஸ்ட் லெவலா போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர் தே ஆர் கால்ட் அஸ் த பிராமணாஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சத்வ குணத்துல போயிட்டு இந்த பேசிக் குவாலிட்டியே வந்து சத்வகுணம், அதுக்கப்புறம் தான் சுத்த சத்துவம். சுத்த சத்துவ நிலைக்கு போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நாம விடுதலை அடையக்கூடிய அந்த நிலையில போய் நிர்குணவாதியாகி விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு நாம செல்கின்றோம். சோ இதுதான் அந்த அர்ஜுனனுடைய கன்ஃபியூஷன், நாட் ஃபைட்டிங்ன்றதுக்கான காரணங்கள். பகவான் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல வந்து ரொம்ப அழகா சொல்வார். ஞான யோகத்தின் மீது பாத்தீங்கன்னாக்கா அழகாக அவருடைய விளக்கங்கள். ஃபைட், there is no death for soul. ஆத்மாவுக்கு எப்பொழுதுமே மரணம் கிடையாது. இட் இஸ் பாத்தீங்கன்னாக்கா இம்மார்டல். இந்த உடல் மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா அழியும், பெரிஷபிள். அது இம்பெரிஷபிள் அப்படிங்கறது வந்து சொல்ல, அழிவற்ற தன்மை வந்து ஆத்மா. என்னுடைய அதாவது பகவானிடத்திலிருந்து தோன்றியவர்கள் நித்தியமானவை அப்படிங்கறது வந்து பின்வரக்கூடிய ஸ்லோகத்துல வந்து சொல்ல போகின்றார். சோ இது வந்து 11th ஸ்லோகம் பாக்குறோம் நம்ம இப்போ. அதாவது ஸ்ரீ பகவானு வாச்ச அசோஷயான் அன்வசாச்சோத்வம் பிரஜ்ஞவாதாம்ச பாஷசே காதாஷுன் ஆகாதாஷும்ஷ நானுஷோஷாந்தி பண்டிதஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் இப்போ த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட், அதாவது பாத்தீங்கன்னா கடவுளினுடைய உயர்ந்த ஆளுமை அப்படிங்கிறது வந்து இன்னொரு விளக்கம் இது நண்டு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட்ன்றதுக்கு. வைல் ஸ்பீக்கிங் த லேர்ன்ட் வேர்ட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவன் ஞானம் அறிந்தவன் யாரு? அர்ஜுனன். யூ ஆர் மோர்னிங் ஃபார் வாட் இஸ் நாட் வர்த்தி ஆஃப் கிரீஃப். அதாவது நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா நீ வந்து வருத்தத்துல தோய்ந்திருக்கின்றாய், வருத்தப்படாத ஒன்றுக்காக நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அப்படின்றத வந்து அழகா இங்க சொல்கின்றார். தோஸ் ஹூ ஆர் வைஸ் லெமன்ட் நெய்தர் ஃபார் லிவிங் நார் ஃபார் டெட். அழகான ஒரு வரி இது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானம் உள்ளவர்கள் பாத்தீங்கன்னாக்கா வாழ்ந்தவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ கண்டிப்பாக வருத்தப்பட மாட்டார்கள். ஏனென்றால் உடல்தான் அழிகின்றது, ஆத்மா அழிவடையாது. அவர்கள் மீண்டும் பிறவி எடுத்தால் வேறு ஒரு உடலை தரித்து மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்கின்றார்கள். ஆனால் நித்தியமான அந்த ஆத்மாவை வந்து பாத்தீங்கன்னாக்கா நீ எப்பொழுதுமே கொல்வது கிடையாது, கொல்லவும் முடியாது. ஆனால் வெறும் உடலை கொல்வதால் நீ எதற்காக இவ்வளவு வருத்தப்படுகின்றாய் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான் நீங்க அந்த பர்பட்ல படிக்கும்பொழுது உங்களுக்கு வரும். சோ நீங்க அதையும் படிங்க. சோ டீடைல்டு பர்பட் நீங்க கண்டிப்பா வாசிக்கணும். சோ இந்த 11 உடைய அந்த ஃப்ளோ சார்ட் தான் இது. பகவான் ஹி இஸ் த கண்ட்ரோலர் ஆஃப் போத் இல்லையா? அதாவது இந்த ஆத்மா, அதாவது பாத்தீங்கன்னா ஆத்மாவையும் உடலையும் இரண்டையுமே கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறவர் யாருன்னா பரமாத்மா தான். நம் ஹிருதயத்திலே உட்கார்ந்து வழி நடத்துகின்றார். சோ ஒருவர் குணத்திற்கேற்றவாறு பாத்தீங்கன்னா அவருடைய செயல்கள் எல்லாம் அமையும் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா தமஸ், ரஜஸ் மற்றும் சத்வம். சத்வத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக வழிபாடு, தெய்வ நம்பிக்கை உடையவர்கள், எந்த செயலுமே காட் சென்ட்ரிக்கா வச்சுதான் செய்வாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள இருந்து பகவான் பாத்தீங்கன்னா நற்பாதை, அவர்களுக்கு எந்த பாதையில் சென்றால் பாத்தீங்கன்னாக்கா நல்வழி என்பதை பாத்தீங்கன்னாக்கா அந்த பாதையை வந்து அவரே காட்டின்றே இருப்பார். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஞானம் ஓரளவுக்கு தெரிந்தாலும் அவர்களுடைய பேராசை, அகங்காரம், இதனால பாத்தீங்கன்னாக்கா ஷார்ட்கட்ஸ்ல போகணும்னா அதையும் ஓவர் ரூல் பண்ணி தான் போவாங்க. ஆனா இறுதியில பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் அழிவு என்னும் அந்த பாதையில போயிட்டு நிற்பாங்க. அறியாமையில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒரே செயலை வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்பி திருப்பி செஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது, எது தர்மம் எது அதர்மம் எதுவுமே தெரியாது. சோ அப்படிப்பட்டவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா எந்த யோக மாயையால் வந்து பகவான் மறைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த ஸ்பிரிட் மேட்டரை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ இத வந்து இந்த உடலோடு ஒட்டின்னு இருக்கு. சோ இந்த 5 வாயுக்கள் ஐ திங்க் பின்னாடி வரும். நான் ஐ திங்க் ஐ ஹவ் பேஸ்டட் ஹியர். எஸ், இந்த உடல் பாத்தீங்கன்னாக்கா இந்த நம்மளுடைய உடல்ல பாத்தீங்கன்னா 5 விதமான வாயுக்கள். ஏன் இந்த ஹிருதயத்துல ஆன்மா உட்கார்ந்து இருக்கு, அதனுடைய சைஸ் எல்லாமே சொன்னேன். அது வந்து எட்டர்னல் என்டிட்டின்னு சொன்னேன், அதோட பரமாத்மாவும் உட்கார்ந்து இருக்கு. சோ இந்த உடல் என்னும் இந்த மரத்துல பாத்தீங்கன்னாக்கா ஹிருதயத்துல பாத்தீங்கன்னாக்கா 2 பறவைகள் உட்கார்ந்து இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மா என்னும் ஒரு பறவை, அதே மாதிரி பரமாத்மா என்னும் ஒரு பறவை. இந்த அனாலஜி வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல வந்து பிரபுபாதர் அவருடைய பர்பட்ல ரொம்ப அழகா கொடுத்திருக்கார். அந்த மரத்துல இருக்கக்கூடிய கனிகளை சாப்பிடக்கூடிய பறவை வந்து ஜீவாத்மாவாகிய நாம தான். அதே மாதிரி சாட்சி பறவையா உட்கார்ந்து இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா தான் உட்கார்ந்து இருக்கார். இதுல நம்ம இந்த இது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ இந்த உடல்ல 2 இருக்கு, ஒன்னு சோல், இன்னொன்னு சூப்பர் சோல். இந்த சோல் வந்து பாத்தீங்கன்னாக்கா
5 விதமான வாயுக்கள். எப்படி இந்த குட்டியா இருக்கக்கூடிய இந்த சோல் வந்து உடல் முழுவதுமே நம்மளால, இப்ப கால்ல எங்கேயாவது அடிபட்டா நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதன் மேல போக்கஸ் பண்ணுது இல்லையா? மனம் வருத்தப்படுகின்றது, புத்தி அதன் மேலதான் நம்ம எடுத்துட்டு போறோம் இல்லையா? எவ்வாறு இந்த இந்த உணர்வு என்பது நமக்கு தெரிகின்றது, உடல் முழுவதும் எப்படி பரவி இருக்கின்றது என்றால் இந்த 5 விதமான வாயுக்கள் மூலமா தான் இந்த உடல்ல வந்து பரவி இருக்கிறது. சோ பிராணா என்பது நம்மளுடைய சுவாசம் இல்லையா? மூச்சு காற்று. அது எந்த நக்க பாடி, இந்த தலை மற்றும் ஹிருதய பாகம் வரையும் இருக்கக்கூடியதுதான் பிராணா. அது என்னன்னாக்க இன்ஹலேஷன், எக்ஸலேஷன், இந்த இதெல்லாமே பண்றோம் இல்லையா? அதன் மூலியமா நம்ம தெரியும். அப்பானா என்பது பாத்தீங்கன்னாக்கா இடுப்புக்கு கீழே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்கிரிட்டரி ஆர்கன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா கழிவு உறுப்பு மூலயமா வரக்கூடிய வாயு வந்து அப்பானா என்று சொல்லப்படுவது, டவுன்வர்ட், வெளியே தள்ளக்கூடியது. சமானா என்பது பாத்தீங்கன்னாக்கா அந்த தொப்புள் கொடியாண்ட பாத்தீங்கன்னாக்கா அந்த அப்சர்வேஷன் அதுல வந்து ஈர்க்கக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா அது சமானா என்னும் அந்த வாயு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உதானா பாத்தீங்கன்னாக்கா இந்த நம்ம பேசக்கூடிய பேச்சு, இந்த சப்தம் இதெல்லாம் வருது இல்லையா, ஸ்பீச், எக்ஸ்பிரஷன், ஸோ இதெல்லாமே வெளிப்புறமா வரக்கூடியது. அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உதானா என்னும் அந்த வாயு. இந்த வயானா என்னும் வாயு பாத்தீங்கன்னா உடல் முழுவதுமே பாத்தீங்கன்னாக்கா சர்க்குலேட் ஆயிட்டே இருக்கும். ஸோ இந்த 5 வாயுக்கள் தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்த உணர்வு என்னும் அந்த அதாவது பாத்தீங்கன்னா ஜீவாத்மாவை வந்து பாத்தீங்கன்னாக்கா தாங்கி, இந்த 5 வாயுக்குள்ளதான் மிதந்துட்டு இருக்கு இந்த ஜீவாத்மா. சோ இந்த 5 வாயுக்களை மிதந்துட்டு இருக்க ஜீவாத்மா இந்த உடல் முழுவதுமே பரவி இருக்கக்கூடிய இந்த வயானா, அதனால்தான் நமக்கு உணர்வு என்பது இந்த உடல் முழுவதுமே நமக்கு தெரியாது. சோ ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா பிற உறுப்புகளையும் நம்மளால வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால டச் பண்ணா நம்மளால உணர முடியும். கீழே விழுந்தாலும் விழுந்தோமே என்ற அந்த இது எல்லாமே நமக்கு தெரியாது இல்லையா? ஒரு செயல், உண்ணுதல், உறங்குதல், இது எல்லாமே நம்ம செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இதெல்லாமே உணர்வு பூர்வமா தான் நம்ம செய்யறோம் இல்லையா? இந்த 5 விதமான வாயுக்களால தான் பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே நடைபெறுகின்றது. சோ இந்த விதத்துலதான் இந்த அதாவது ஸ்பிரிச்சுவல் என்டிட்டி ஆன்மாவை நாம வந்து உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஜடமா இருக்கக்கூடிய இந்த உடல்ல இந்த ஆன்மா வந்து உடல் முழுவதும் பரவி இருக்கிறத நாம வந்து இதன் மூலமா தான் பார்க்கின்றோம். டாக்கிங் லைக் அ லேர்ன்ட் மேன், அவன் பேசக்கூடியது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து ஒரு படித்த, அதாவது ஒரு ஞானமுடைய மனிதனாக தான் பேசுகின்றான். ஆனா ஸ்பிரிச்சுவாலிட்டியில பாத்தீங்கன்னா, ஆன்மீகத்துல பாத்தீங்கன்னாக்கா ஜீரோவா இருக்கான். அதாவது இங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து பகவான் ஏற்படுத்தினார். உண்மையிலே வந்து அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானமுடையவன், அவனுக்கு தெரியும். ஆனா இந்த சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணதே பகவான். எதற்காக என்றால் பகவத்கீதை வந்து நம்மள ஃபியூச்சர்ல வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ்க்கு எல்லாம் இது தெரியணும்ன்றதுக்காக தான் அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஞானத்தை அவர் வழங்கணும்னு நினைச்சார். ஏன்னா முதல் தடவையா பேசின பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னாக்கா காலப்போக்குல அந்த சங்கிலி தொடர்பு விட்டு போயிடுச்சு. அதனால்தான் மீண்டும் வந்து பகவத்கீதை வந்து பேச வேண்டிய சுச்சுவேஷனை ஏற்படுத்தி பகவான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு போயிருக்கார் நமக்கு. சோ லேர்ன்ட் மேன் தெரியும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மா வந்து நித்தியமானது, உடல் வந்து நித்தியமற்றது என்பதை வந்து ஞானம் அறிந்தவனுக்கு கண்டிப்பாக தெரியும். சோ நோஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் த பாடி அண்ட் த சோல் இல்லையா? சோ ஒரு ஞானிக்கு வந்து கண்டிப்பாக தெரியும் ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது, எப்பொழுதும் இருக்கக்கூடியது. அதே மாதிரி உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமற்றது, அழிவடையக்கூடியது. அதனால டோன்ட் லெமன் ஃபார் த பாடி, இந்த உடலுக்காக நீ வருத்தப்படக்கூடாது. வேர் இட் இஸ் டெட் ஆர் அலைவ், அதாவது அது உயிரோடு இருந்தாலும் சரி இறந்து போனாலும் சரி இந்த உடலுக்காக நீ வந்து வருத்தப்படக்கூடாது. பாடி இஸ் பார்ன் அண்ட் டெஸ்டின்ட் டு வாங்கிஷ் இல்லையா? உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்தூலம் சூக்ஷ்மம் இணைந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தாயினுடைய கருவுல பாத்தீங்கன்னாக்கா உருவாகின்றது. சோ அது வந்து அது உருவாகி வளர்ந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறந்து வளர்ந்து அதுக்கப்புறம் மடிகின்றது, வாங்கிஷ்ட். இறுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல் வந்து மடிகின்றது. ஆத்மால எந்த மாற்றமுமே கிடையாது இந்த இடைப்பட்ட காலத்துல. சோ டெஸ்டின், therefore body is not important as soul அப்படிங்கிறது வந்து அதனுடைய இம்பார்ட்டன்ஸை பத்தி, ஆத்மாவுடைய இம்பார்ட்டன்ஸை பத்தி அழகா எடுத்துரைக்கின்றார். ஸோ இந்த 12th ஸ்லோகம் நம்ம கண்டிப்பா இந்த சாப்டரே ரொம்ப அற்புதமான சாப்டர். இட் வில் டேக் லாட் ஆஃப் டைம். நம்ம வந்து ரொம்ப நிதானமா படிச்சு புரிஞ்சுக்கணும். நாஹி பிரபஷ்யாமி, சாரி ஐ ஹவ் கான் பேக், ஒரு நிமிஷம். 12th ஸ்லோகம், 12th ஸ்லோகம். நத்வஹேவம் ஜாத்து நாசம் நாத்வம் நமே நேமே ஜனாதிபாக நச்சைவ நா பவிஷ்யாமி சர்வே வயம் அத பரம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் அதாவது there is no time, அதாவது பகவான் இருக்கலன்ற ஒரு டைம் எப்பவுமே கிடையாது அப்படிங்கிறது. ஐ டிடன்ட் எக்ஸிஸ்ட்,
அண்ட் இங்க இருக்கக்கூடிய இந்த அரசர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா முன்னையும் இருந்தாங்க, இப்பயும் இருக்காங்க, இனிமேலும் இருப்பாங்க. நானும் முன்னையும் இருந்தேன், இப்பயும் இருக்கேன், இனிமேலும் வருவேன் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னாக்கா அழகா விவரிக்கின்றார். சோ நானும் இருக்கின்றேன், நீங்க எல்லாரும் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இருந்திருக்காங்க, ஃபியூச்சர்லயும் இவங்க வருவாங்க. அதனால வந்து நீ வந்து உடலுக்காக நீ வருத்தப்படக்கூடாது அப்படிங்கறது வந்து இன்னும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அழகா விளக்குகின்றார். கதா உபனிஷத், ஸ்வேதேஸ்வர உபனிஷத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பர்பட்டை நீங்க கண்டிப்பா படிக்கணும். சோ இந்த ரெஃபரன்ஸ் வச்சு நாட் ஒன்லி இன் பகவத்கீதை மட்டுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகவான் மட்டும்தான் இங்க சொல்றாருன்றது கிடையாது, பிற உபனிஷத்களிலுமே இதனுடைய ரெஃபரன்சஸ் இருக்கு அப்படிங்கிறது வந்து எஸ் தேர் வாஸ் எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது உருவம் என்ற அந்த ரூபம் இருக்கின்றது என்றதுக்காக ஒரு விளக்கங்கள் பாத்தீங்கன்னாக்கா இங்கே அழகாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால இங்க வந்து மாயாவாதம் பிலாசபி, அதாவது இம்பர்சனலிசம், தோன்றாத அருவம் மட்டுமே கிடையாது பகவான் வந்து போத், அதாவது எனர்ஜி அண்ட் எனர்ஜெட்டிக் அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். சோ the energetic is the person who possesses the energy. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ரூபத்துல இருக்கக்கூடிய பகவான் அவருடைய அந்தரங்க சக்தியா இருக்கக்கூடிய ஆற்றல் தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவம் என்று நாம சொல்கின்றோம். சோ அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா there are 3 types of energies இல்லையா? இன்ஃபீரியர் எனர்ஜி, சுப்பீரியர் எனர்ஜி, அதாவது ஆன்மீக ஆற்றல், தெய்வீகமானது, அது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜின்னு சொல்வோம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்தரங்க சக்தின்னு சொல்வோம். இந்த பிரபஞ்சம் எல்லாமே பகவானுடைய பகிரங்க சக்தியால் படைக்கப்பட்டது, அது வந்து எக்ஸ்டர்னல் பொட்டன்சின்னு சொல்வோம். சோ அதே மாதிரி இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய நாம தான் பாத்தீங்கன்னாக்கா ஜீவராசிகள், ததா சக்தி. நம்ம ஒண்ணு மேலுலகத்திற்கு விடுதலை அடைந்து செல்கின்றோம், இல்லை என்றால் கீழ் உலகங்களுக்கும் தள்ளப்படுகின்றோம். சோ அந்த மாதிரி வந்து 2 இயல்புகளிலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மிடில்ல இருக்கும் இது ஜீவாத்மாக்கள். சோ இந்த மாயாவாத பிரின்சிபல்ல பாத்தீங்கன்னா வெறுமனே எனர்ஜி மட்டும்தான்ன்றது அவங்களுடைய வாதம். மாயாவாதம் மீன்ஸ் தட் இஸ் இந்த பிரபஞ்சமே மாயை அப்படின்னு உணர்ந்து சொன்னவர்கள், அதனால்தான் அவர்களுக்கு மாயாவாதம் என்று சொல்லப்படுவது, இம்பர்சனலிசம். ஆனா சங்கராச்சாரியார் கரெக்டா தான் சொல்லிட்டு போனார். ஆனா அவரை பின்பற்றி வந்த ஃபாலோவர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா பிற்காலத்துல எல்லாமே வந்து அவரவர்கள் புரிந்த வண்ணம், அவர்களுக்கு என்ன புரியறதோ அதுக்கேற்ற மாதிரி அவர்கள் எடுத்துக்கொண்டு பாத்தீங்கன்னாக்கா நான் கடவுள் நீ கடவுள் அப்படிங்கிற அந்த இதுலதான், ஏன்னா we are all eternal இல்லையா, அகம் பிரம்மாஸ்மி, சோ நானே பிரம்மம் நானே கடவுள் அப்படிங்கிற அந்த இதுக்கு எடுத்துட்டு போனாங்க. எஸ் we are all spiritual entity that we should accept, அதாவது ஆத்ம ரூபத்துல நாம நித்தியமானவர்கள் என்று நாம வந்து கண்டிப்பாக உணர வேண்டும். ஆனா அதற்காக வந்து நானே கடவுள் அப்படிங்கிற, நீ கடவுள் நான் கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த கான்செப்ட் வந்து தவறு. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிற்காலத்துல வந்தவர்கள் வந்து எடுத்து சென்ற ஒன்று. சோ தவறான புரிதல் அது. ஆனா சங்கராச்சாரியார் பாத்தீங்கன்னாக்கா ஈவன் தோ அவர் ஒரு இம்பர்சனலிஸ்டா இருந்தாலுமே அவர் பர்சனல் ஃபார்ம்ல தான் பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து புகழ்ந்து, அதாவது பஜகோவிந்தம் சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம கீத மகாத்மியத்தையும் பாடியவரே அவர் தான் இல்லையா? சோ இந்த ரெண்டுமே வந்து பாடியவர் அவர், ரூபத்தை பகவானை அந்த ரூபத்துல வந்து பார்க்கின்றார். ஆனா இம்பர்சனல்ஸ் என்ன நினைக்கிறாங்க, அந்த ரூபமும் மாயை என்று அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்துல பகவான் வரும்பொழுது அந்த ரூபமும் மாயை என்று அவர்கள் வந்து விளக்குகிறார்கள். அது தவறு. ரூபம் எப்படி மாயையாகும்? கண்டிப்பாக மாயை ஆவாது இல்லையா? சோ அப்படி பார்க்கும் பொழுது நம்ம பிள்ளைகள் அது மாயை என்று நம்ம சொல்லுவோமா? இந்த ரூபத்துல காண்கின்றோம் நம்ம. we have also have a personal form. அப்ப நம்மளை படைத்தவருக்கும் ஒரு பர்சனல் ஃபார்ம் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சோ அதுதான் மாயாவாத பிரின்சிபல் வந்து இதுதான், அதை நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ வெறுமனே ரூபமற்ற நிலையை நாம வந்து கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் 2.13 பாத்தீங்கன்னாக்கா சோ ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்திபிர் தீரஸ்தத்ரனா முஹ்யதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேஹினோ உடல் கொண்ட ஆத்மா, எம்பாடிட் சோல் பாத்தீங்கன்னாக்கா அது இட் பாசஸ் த்ரூ மெனி ஃபேசஸ் இல்லையா? அதாவது பிறக்கின்றது, வளர்கின்றது, எவ்வன வயது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது குடும்ப வாழ்க்கையில போகும் நம்மளுடைய பிள்ளைகள், அந்த இது நம்மளுடைய பை ப்ராடக்ட்ஸ், அதுக்கப்புறம் நம்ம வயோதிகம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வியாதி. சோ இந்த மாதிரி நிலைகள், வியாதி வயோதிகமான பிறகு மரணம். சோ இந்த நிலைக்கு நாம வந்து செல்கின்றோம். அதுதான் கௌமாரம் எவ்வனம் ஜரா. ஜரா என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த வயதான காலம். சோ ஓல்ட் ஏஜ், அதுதான் ஜரா என்று சொல்லு. தேகம் கொண்ட ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா இந்த தேகத்துக்குத்தான் வந்து மாற்றம் ஏற்படுகின்றது ஒழிய ஆத்மாவில் எந்த மாற்றமும் ஏற்படுவதே கிடையாது. ஆத்மாவுக்கு வயோதிகம் கிடையாது, ஆத்மா ஒண்ணுதான் இல்லையா? So it will not. இந்த மாற்றத்தினால நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்ப சோபர் பர்சன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தீரா என்றால் சோபர் பர்சன்,
அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிதான புத்தி உடைய மனிதன் அப்படின்னு சொல்லப்படுவது. அப்படின்னா யோசிக்கும் தன்மை, அதாவது அவருக்கு ஞானம் உண்டு என்று அர்த்தம். அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா will not be bewildered by such change. அவர்கள் இந்த மாற்றத்தினால் பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பயமோ எதுவுமே இருக்காது அவர்களுக்கு. இதெல்லாம் வாழ்க்கையினுடைய ஒரு பாதை தான். ஒவ்வொரு மனிதனும் பாத்தீங்கன்னாக்கா இந்த காலத்தை கடந்து செல்ல வேண்டியது தான் என்பதை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். ஆத்மாவுக்கு வயோதிகமே கிடையாது. அவன் பாத்தீங்கன்னாக்கா பகவான் எப்படி ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வகாரிய காரணம் சர்வ காரண காரணம் அப்படின்ட்டு நம்ம வந்து பிரம்ம சமிதால பிரம்மர் பாடியிருக்கார். அனைத்து காரணங்களுக்கும் காரணம் அவரே, அநாதியும் அவரே, ஆதியும் அவரே அப்படின்றது வந்து நம்ம அழகா சொல்லியிருக்காங்க. ஈஸ்வரா மீன்ஸ் இஸ் த சுப்ரீம் கண்ட்ரோலர். ஈஸ்வரா மீன்ஸ் கண்ட்ரோலர். இஸ் த கண்ட்ரோலர் ஆஃப், அவர் தான் எல்லாவற்றையுமே கட்டுப்படுத்துபவர். அதாவது சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படிங்கிறது நம்ம வந்து உயர்ந்த கட்டுப்பாட்டாளர் அவர் தான். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து அவரிடம் இருந்து வந்த நாமளும் பாத்தீங்கன்னாக்கா பழமையானவன் தான். அவரும் பழமையானவர், நாமளும் பழமையானவர்கள் தான். அதாவது ஆத்ம ரூபத்துல ஆத்மாவுக்கு எந்த வயதுமே கிடையாது. அவன் மிகவும் பழமையானவன். அவன் எப்பொழுதுமே நித்தியமாக இருப்பவன். அவனுக்கு பிறப்பு இறப்பு என்பது எதுவுமே கிடையாது. ஆனா இந்த உடலுக்கு மட்டும்தான் பிறப்பு இறப்பு உண்டு என்பதை நாம தெரிந்து கொள்ளும். அதனால்தான் இத்தனை விதமான ஸ்டேஜஸ் நம்ம வந்து தாண்டி செல்கின்றோம். சோ அழகான ஒரு ஸ்லோகம். தேகினோஹஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகேந்திர பிராப்திகி தீரஸ்தத்ரா முஹியதி. சோ இந்த ஸ்லோகம் ரொம்ப அற்புதமான, இந்த 12, 13, 14 ஸ்லோகம் எல்லாமே ரொம்ப அற்புதமான ஸ்லோகங்கள். இந்த சாப்டரே ரொம்ப அற்புதமானது. சோ மாத்ரா ஸ்பஷ்டேஷ்டு கௌந்தேய சீதோஷ ந சுக துக்கதா அகாமப்யானிஹோ நித்யஷ்ட தம் தாம்ச திதிக்ஷ்வா பாரதஹ. திதிக்ஷா என்றால் டாலரன்ஸ். அதாவது பாத்தீங்கன்னா we should have tolerance. பொறுத்து கொள்ள கற்றுக்கொள்ளணும். நம்ம வந்து இந்த மாற்றங்களால் வரக்கூடிய சுக துக்கங்கள் எதுவாக இருந்தாலுமே நாம வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வந்து அடையணும். திஸ் நான் பெர்மனன்ட் அப்பியரன்ஸ் ஆஃப் ஹாப்பினஸ். இங்க எதுவுமே இது வந்து துக்காலயம் இல்லையா? இங்கே அசாஸ்வதமான காரியங்கள் தான் நடக்கும். இங்க எதுவுமே சாஸ்வதமே கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது இங்கு ஏற்படக்கூடிய சுகமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமற்றதுதான், துக்கமும் நித்தியமற்றதுதான். இன்னைக்கு நம்ம 1 மணி நேரம் சந்தோஷமா இருந்தா அடுத்த 1 மணி நேரம் எந்த நிலையில இருப்போம் நம்மளால சொல்லவே முடியாது. தட் இஸ் த பிரசன்ட் ஸ்டேஜ் இல்லையா? இந்த கலியுகத்தினுடைய இதுவே அதுதான். their appearance is due in course. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது காலத்துக்கு ஏற்றவாறு பாத்தீங்கன்னாக்கா அது வந்து நடந்துட்டே இருக்கும். சுகமும் துக்கமும் கலந்துதான் இந்த வாழ்க்கை. சோ அப்பியரன்ஸ் அண்ட் டிஸ்அப்பியரன்ஸ் அது எவ்வாறு என்றால் சீதோஷ்ணம் நிலம். அதாவது சீதோஷ்ணம் பாத்தீங்கன்னாக்கா இப்ப நம்ம வந்து வெயில் காலம், அடுத்து பாத்தீங்கன்னா மழை காலம் வரும், அதுக்கப்புறம் இலையுதிர் காலம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் பாத்தீங்கன்னாக்கா இது என்னது ஸ்ப்ரிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த சம்மர், அந்த வசந்த காலமும் வரும் நமக்கு. சோ இந்த மாதிரி இந்த காலங்கள் எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கும். அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னாக்கா சுக துக்கங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதை வந்து இந்த உடல் கொண்ட ஆத்மாவா இருக்கக்கூடியவன் வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், ஈக்குவலா பார்க்கக்கூடிய மனப்பக்குவம், எல்லாவற்றையுமே சமமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். டாலரன்ஸ், ஒன் மஸ்ட் லேர்ன் டு டாலரேட். அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அதை வந்து பொறுத்து கொள்ள வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். வித்தவுட் பீயிங் டிஸ்டர்ப்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மென்டலி வி ஷுட் நாட் கெட் டிஸ்டர்ப். அதாவது இந்த புத்தியையும் மனதையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சமமான இதுல எடுத்துட்டு போகக்கூடிய பக்குவ நிலையை நம்ம வந்து அடையணும். சோ அந்த டாலரன்ஸ்னாலதான் நம்ம அந்த பக்குவ நிலையை அடைய முடியும். இது எல்லாம் சர்வ சாதாரணமாக வாழ்க்கையில நடப்பவை அப்படிங்கறத வந்து நாம வந்து புரிந்து கொள்ளணும். சோ அதனால நாம மட்டும்தான் சுகமா இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக அகங்காரப்படுறதோ, இல்லை நாம மட்டும்தான் துக்கத்துல இருக்கோன்றதுக்காக பாத்தீங்கன்னாக்கா துவண்டு போய் படுத்துக்கிறதோ மிகவும் தவறான ஒன்று. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதீக கண்ணோட்டத்தில் செய்யப்படக்கூடிய செயல்பாடுகள். நாம் எப்பொழுதுமே வந்து அந்த நித்தியமான பகவானோட சம்பந்தம் பட்டு இருக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து நாம செய்யோதோம் என்றால் நமக்கு அந்த மனப்பக்குவம் வரும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணக்கூடிய மனப்பக்குவத்தை வந்தால் நம்ம வாழ்க்கையில சுக துக்கம் என்பது எதுவுமே கிடையாது, எல்லாம் ஒரு போல என்ற அந்த மனசுக்கு நாம வருவோம். நெக்ஸ்ட் 15th ஸ்லோகம். யாஹி யம் ஹீனா வெவத்யந்தேதி புருஷம் புருஷார்பஹ சமதுக்க சுகம் தீராம் சோ அமர்த்யவ்யா கல்பதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா the person who is not disturbed by happiness and distress is steady in both is certainly eligible for liberation. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மோட்சத்துக்கு யார், அதாவது விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு யார் வந்து தகுதி உடையவர்கள் என்பதை விளக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இது. ஆக்சுவலி யார் ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா மனதளவுல பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷத்தினால் வந்து பாத்தீங்கன்னாக்கா அகங்காரம் படாமலையும்
அதே மாதிரி துக்கம் வரும்பொழுது துவண்டு போகாமலையும் அதை வந்து சமமாக பாவிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை யார் ஒருவர் பெற்றிருக்கிறார்களோ தே ஆர் எலிஜிபிள் ஃபார் த லிபரேஷன், அதாவது விடுதலை அடையக்கூடிய அந்த தன்மைக்கு, அதாவது இது சோபர் மேன் சிதாதிர் முனி அவர்களுடைய இயல்புகள் தான் இது. பின்னாடி இன்னும் டீட்டெயிலா நம்ம வந்து அந்த அந்த இயல்புகளை பற்றி நாம இந்த அத்தியாயத்திலே நம்ம வந்து படிப்போம். நெக்ஸ்ட் 16th ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் இல்லை. இன்னொரு half an hour எடுக்கட்டுங்களா? டில் shall I continue or shall I stop here? யாராவது கை உயர்த்தி சொல்லுங்க. இஃப் இட் இஸ் கோயிங் பியாண்ட், உங்களுக்கு இதுவரைக்கும் கேட்டா போறோம் மாதாஜி, நாங்க நாளைக்கு மறுபடியும் கேட்டுக்கிறோம், இல்ல நீங்க சொல்லுங்க நான் கேட்கிறோம் அப்படின்னு சொல்றேன். ப்ளீஸ் unmute and tell someone actually. Please. We'll continue, Mataji. We'll continue. Mataji, continue, Mataji. Okay, okay. Thank you. So next 16th slogam. Nasastho vidyate bhavo na bhavo vidyate satah ubayor api drishtanantastha anyasho tattva darbishah, அதாவது தர்பிஷிஹி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா so those who are the seers of truth, அதாவது பாத்தீங்கன்னாக்கா உண்மையை காண்பவர்கள் have concluded that, அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் உண்மையை உணர்கின்றார்கள் என்றால் சிரமான புத்தியை உடையவர்கள், அவர்களுக்கு உண்மை நிஜமான, அதாவது பாத்தீங்கன்னா நாம வந்து கண்ணால பாக்குறது தான் நம்ம வந்து உண்மை, கண்ணால் காண்பது உண்மை, காதால், அதாவது பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து கண்ணால பார்த்தா மட்டும் தான் புரியும், சில பேருக்கு வந்து காதால கேட்டாதான் நம்புவோம்னு சொல்லுவாங்க. தீர விசாரிக்கிறது வந்து இன்னொரு ரகம். ஓகேங்களா? இந்த மாதிரியான இதுதான் நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஆனா உண்மையை காண்பது, இங்கே கூறப்படக்கூடிய உண்மை வந்து வேறு, அதாவது உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய மனப்பக்குவம். அது நார்மலா வந்து மெட்டீரியலிஸ்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கக்கூடிய அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா வாட் எவர் த ப்ராவர்ப்ஸ் நான் சொன்னது பாத்தீங்கன்னா பழமொழி வந்து அது ஒன்லி இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபடும் பொழுது மட்டும்தான் அந்த நோக்கத்துல நாம வந்து பார்க்க முடியும். ஆனா ஒரு ஞானியாக இருப்பவன் பாத்தீங்கன்னாக்கா அவன் எதை உண்மை என்று காண்பான், உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய மனப்பக்குவம் அவனுக்கு இருக்கும் இல்லையா? நாம யாரு, பகவான் யாரு, நமக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது வந்து புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். சோ அவர் என்ன கன்க்ளூஷன், அவங்க என்ன முடிவு சொல்கின்றார்கள், அவருக்கு ஒரு கன்க்ளூஷன் வந்திருக்காங்க. த நான் எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நித்தியமற்ற தன்மை தான் இந்த பாடி, மெட்டீரியல் பாடி இல்லையா? இதுக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிரந்தரமற்ற தன்மை, நான் எக்ஸிஸ்டன்ஸ், there is no endurance, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது கடைசி வரைக்குமே இருக்காது. அதே மாதிரி இந்த எட்டர்னல் பாடி பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒன்றுக்கு அழிவும் கிடையாது. சோ இந்த அழிவடையக்கூடிய உடலுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே வந்து இருக்கக்கூடிய நிரந்தர தன்மை கிடையாது. அதே மாதிரி நிரந்தர தன்மை உடைய ஆத்மாவுக்கு வந்து எப்பொழுதுமே அழிவு கிடையாது. இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே இருக்கக்கூடியவன், அவன் எப்பொழுதுமே அழிவற்றவன். ஆனா இந்த உடல் பாத்தீங்கன்னாக்கா அழிவடையக்கூடியது, ஆனா எப்பொழுதுமே இருக்காது இல்லையா? அதாவது நித்தியமற்ற தன்மை உடையதுதான் இந்த உடல். அதனால வந்து இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முடிவு என்பது உண்டு. ஆனா ஆத்மாவுக்கு முடிவு கிடையவே கிடையாது. அது எப்பொழுதுமே பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கும். இல்லை என்றால் மோட்சமானாலும் பகவானுடைய திருத்தலத்திற்கு வைகுண்டத்திற்கு சென்று பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா சேவை புரியும். சோ எப்பொழுதுமே நம்ம வந்து செயல்பட்டு கொண்டே இருக்கக்கூடியதுதான் ஆத்மா. அந்த ஆத்மா செயல்படக்கூடிய தன்மையில இருப்பவர் தான் பகவான் அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். திஸ் தே ஹவ் கன்க்ளூடட் பை ஸ்டடிங் த நேச்சர் ஆஃப் த போத், அதாவது பாத்தீங்கன்னா இரண்டை பற்றியுமே தெரிந்து கொண்டு அவரை பற்றி புரிந்து கொண்டு அதை பற்றி அவர்கள் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொண்டு சொல்லப்பட்டதுதான் இந்த பர்பட்னுடைய மீனிங். சோ இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா அதேதான் இங்க கொடுத்திருக்காங்க. சோ உண்மையை உணர்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமான ஒன்றுக்கு என்றைக்குமே அழிவு கிடையாது, நித்தியமற்ற தன்மைக்கு எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்வும் கிடையாது, அதுக்கு எப்பொழுதும் முடிவு உண்டு அப்படிங்கறத வந்து அழகா விளக்க இருக்காங்க இந்த ஸ்லோகத்தின் மூலியமாக. நெக்ஸ்ட் ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவிநாஷ்டிது தத் வித்திஹி ஏன சர்வம் இதம் ததம் விநாசம் அவ்யஸ்ய நா கஷ்டித் கர்த்தும் அர்ஹதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா so that which pervades entire body you should know to be indestructible. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல் முழுவதுமே பரவி இருக்கக்கூடிய ஆன்மா பாத்தீங்கன்னாக்கா அழிவற்றது அப்படிங்கறது வந்து நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். so no one is able to destroy that imperishable soul. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யாராலுமே அந்த ஆத்மாவை கொல்ல முடியாது. அதுதான் இந்த
இந்த இங்க வந்து அர்ஜுனன் வந்து எதற்காக வந்து போர் புரிய மாட்டேன்னு சொல்கின்றான்? அந்த உடலை கொல்வதால் அவர் ஆன்மாவை கொல்வதாக அவன் வந்து அவனுடைய ஞானம் லெவல் அவ்வளவுதான். அதாவது அந்த சுச்சுவேஷன் அப்படி கிரியேட் பண்ணியிருக்கார். ஸோ ஹி இஸ் ஒன்லி டூயிங் த மெட்டீரியலிஸ்டிக் கம்பேஷன், அதாவது பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட அந்த கருணையால தான் அவன் பேசுகின்றான். ஆத்மாவனுடைய ஞானத்தை பெற்று அவன் வந்து பேசவில்லை. ஸோ அதனால வந்து நீ உடலை கொல்வதால் பாத்தீங்கன்னாக்கா ஆன்மா வந்து கொல்லப்படுவதே கிடையாது அப்படின்னு விளக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இது. ஸோ இந்த உடல் முழுவதுமே பரவி இருக்கின்றது. அந்த இத்துணூண்டு ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 5 விதமான வாயுக்கள்ல கலந்து இந்த உடல் முழுவதுமே பரவி இருக்கின்றது. ஆனால் நீ இந்த உடலை கொல்வதால் இந்த ஆத்மா உடலை விட்டு மட்டும்தான் செல்லுமே ஒழிய இந்த உடலோட சேர்ந்து அது மடிவது கிடையாது. ஸோ நோ ஒன் வில் பி ஏபிள் டு டெஸ்ட்ராய், யாராலுமே அழிக்கப்படாத ஒன்று எதுனாக்கா அது ஆத்மா ஒன்று தான். இந்த பிரபஞ்சத்துல அழிவற்ற பொருள் ஒன்று இருக்குன்னா அது ஆத்மா ஒண்ணுதான். அது இந்த 5 விதமான வாயுக்கள்ல வந்து மிதந்திருக்கு. நெக்ஸ்ட் 2.17 ஒரு நிமிஷம் 16 ஆன பிறகு ஐ திங்க் 17 18 ஓகே 18 அந்தவந்தா இமே தேஹா நித்யஸ்தோக சரீரணஹ அநாசினோ அபரேமேஷ்ய தஸ்மாத் யுத்யஸ்வ பாரதஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோ பாடி த மெட்டீரியல் பாடி இஸ் ஆஃப் த இன்டெஸ்ட்ரக்டபிள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த அழிவற்ற ஆத்மாவை கொண்ட இந்த உடல் இல்லையா, இந்த உடல்ல வந்து ஒட்டின்னு இருக்கிறது இந்த ஆத்மா. இம்மெஷரபிள், அதாவது அளவிட முடியாதது. அண்ட் எட்டர்னல் லிவிங் என்டிட்டி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா லிவிங் என்டிட்டி என்பது இஸ் ஷூர் டு கம் டு அன் எண்ட். தேர்ஃபோர் ஸோ நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபைட் ஃபார் தட் அப்படின்னு எழுந்து நீ போரிடுவாயாக அப்படிங்கிறது வந்து விளக்குகின்றார் இங்கே. அவர் சொல்லக்கூடிய த மெட்டீரியல் பாடி ஆஃப் த இன்டெஸ்ட்ரக்டபிள், அதாவது அழிவற்ற பொருள் எது இந்த உடல்ல இருக்கிறது வந்து ஆன்மா இல்லையா, அதுதான் நித்தியம் வாய்ந்தது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து அழியக்கூடிய ஒன்றை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதற்காக நீ வந்து வருத்தப்படக்கூடாது. அதனால எழுந்து வந்து நீ வந்து போர் புரியத்தான் வேண்டும். ஒரு நாளைக்கு வந்து இந்த ஆத்மா வந்து இந்த உடலை விட்டு செல்லத்தான் போகின்றது இல்லையா, அதற்காக நீ வந்து வருத்தப்படக்கூடாது. அழியக்கூடிய ஒன்றுக்காக நீ வந்து வருத்தப்படக்கூடாது என்பதை தான் பகவான் இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக அர்ஜுனனுக்கு வந்து அதனால எழுந்து போர் புரிவாயாக அப்படிங்கிற அந்த இது வந்து விளக்குகின்றார் இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 19th ஸ்லோகம். So you should not lament for the body. இந்த பௌதீக உடலுக்காக நீ வருத்தப்படக்கூடாது. இந்த பௌதீக இயல்புகளால் பௌதீக பண்புகளால் ஆன இந்த உடலுக்காக நீ வருத்தப்படாதே. வெறுமனே ஆத்மாவை பற்றி நீ வந்து யோசிக்கணும். ஆத்மா எப்பொழுதுமே வந்து இருக்கக்கூடிய நித்தியமான ஒன்று. அதனால நீ உடலை கொன்றாலும் ஆன்மா வந்து கொல்லப்படுவதில்லை அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா விவரிச்சிருக்கார். சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 19th ஸ்லோகம் இங்க கொடுக்கல. ஓகே, சோ நம்ம இங்கே வாசிச்சிருவோம். சோ ஏ ஹெனாம் வெட்டி ஹந்தராம் ஏ சைன்யம் மன்யதே ஹதம் உபௌ தௌ நா விஜானித்யோ சோ நாயம் ஹந்தியா நா ஹன்யதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா neither who thinks he is the living entity the slayer, now who thinks it's slain it is in the knowledge, for the self slays not the slain. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து இங்க வந்து அதாவது neither he thinks he who thinks, யார் ஒருவர் இவ்வாறு, அதாவது லிவிங் என்டிட்டி, அதாவது பாத்தீங்கன்னா நான் தான் கொல்கின்றேன் என்று யாராவது ஒருத்தர் நினைத்தாலும், நான் கொல்லப்பட்டேன் என்று யாராவது நினைத்தாலும் அது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஞானத்துல வந்து பார்க்கும்பொழுது நம்ம யாரையுமே இங்க கொல்றது கிடையாது, உடலை மட்டும்தான் நம்ம இங்க கொல்கின்றோம். யூ ஆர் நாட் த ஸ்லேயர் அண்ட் ஐ எம் நாட் ஸ்லேயின்ட். நான் கொல்லப்படவும் இல்லை, நீ வந்து கொலைகாரனும் அல்ல அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளும். ஏனென்றால் நாம் இங்க உடலை மட்டும்தான் கொல்கின்றோம், ஆனால் ஆன்மாவை கொல்வது கிடையாது. ஃபார் த செல்ஃப் ஸ்லேஸ் நாட் ஆர் நார் இஸ் த ஸ்லேன். அதாவது ஆன்மா வந்து கொல்லப்படுவதும் கிடையாது அப்படிங்கிறது. நான் வந்து ஆன்மாவை கொல்ல முடியாது, என்னுடைய ஆன்மாவை யாரும் கொல்ல முடியாது இல்லையா. இது 2 விதமான இந்த நிலைகள். ஒன்று கொல்லப்படுவது, இன்னொன்னு நாமளே கொலை புரிவது. இந்த 2 செயலும் இங்கே நடக்குவது கிடையாது. இங்கே வந்து நடக்கிறது எல்லாமே பாடிலி திங்ஸ் தான். ஆனா ஆன்மாவுக்கு எதுவுமே அந்த மாதிரியான நிலை ஏற்படுவது கிடையாது என்பதை பகவான் இங்க வந்து அற்புதமாக இந்த இருவருமே வந்து போர் புரிகிறார்கள். இதுல ஒருத்தர் வந்து கொல்லப்படுவார். ஆனா இங்க கொல்லுதல் என்பது எதற்கு அப்ளிகபிள்னா உடலுக்கு மட்டும்தான் அப்ளிகபிள், ஆன்மாவுக்கு அப்ளிகபிள் கிடையாது. அதனால நீ வந்து எல்லாருமே கொல்றேன், பாவ செயல், அனைவரும் மடிந்தால் அந்த
பாவம் எல்லாம் எனக்கு வருமேன்னு நீ நினைக்கிற. ஆனா உடலால் கொல்லப்படுவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கொலையே கிடையாது. ஆனா அது ஆன்மாவுக்கு நாம என்னைக்குமே வந்து there is no death, it is immortal அப்படிங்கறது வந்து சொல்றார். ஆனா இந்த இடத்துலதான் இது அப்ளிகபிள், போர் முனையில தான் இது அப்ளிகபிள். அத வந்து நம்ம வந்து நார்மல் டே டு டே லைஃப்ல நம்ம பக்கத்து வீட்டுக்காரரை போயிட்டு நம்ம போய் கொல்லுட்டு நான் வந்து உடல் வந்து உடலை கொன்றேன் ஆன்மாவை கொல்லவில்லை என்று நாம அந்த மாதிரி தர்க்கம் எல்லாம் பேசக்கூடாது. ஸோ இட் ஷுட் நாட் பி ஃபார் த பர்சனல். இந்த லோக கல்யாணத்திற்காகவும் அதான் இந்த லோக ரட்சணைக்காக செய்யக்கூடிய செயல், அதாவது அவருக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமை. ஒரு போர் வீரனாக அங்கே வந்து அவன் அதாவது கொல்லுதல் என்பது செயல், அவன் செய்துதான் ஆக வேண்டும் அர்ஜுனன். அந்த இதுக்குதான் வந்து பகவான் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த விளக்கத்தை கொடுக்கின்றார். ஆனா நார்மலா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி செயலை நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நம்ம செய்தோம் என்றால் கண்டிப்பாக நாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொலைகாரனாகி நாம வந்து பாத்தீங்கன்னா தூக்கு தண்டனை ஏத்துக்க வேண்டிய அந்த நிலைக்கு நாம வந்து தள்ளப்படுவோம். சோ எங்க இது அப்ளிகபிள், பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ். சோ ஒருவருக்கு விதிக்கப்பட்ட கடமையில வரும்பொழுது அவன் பாவமே செய்தாலும் அது பாவத்திற்கு பந்தப்படுவது கிடையாது என்று பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ல வந்து பகவான் சொல்லியிருக்கார். சோ இங்கேயும் அர்ஜுனன் அதை தான் செய்ய போறார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அநேக உயிர்களை அவர் வந்து கொன்று குவித்தார் இல்லையா. சோ அந்த பாவங்கள் எல்லாம் அவருக்கு வந்து என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதிப்பு வராது என்பதை பகவான் 18th ஸ்லோகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா 18th அத்தியாயத்துல வந்து அழகா சொல்லியிருக்கார். சோ அதனுடைய விளக்கம் தான் இங்க. நெய்தர் ஹீ ஹூ திங்ஸ் த லிவிங் என்டைட்டி த ஸ்லேயர், அதாவது பாத்தீங்கன்னா நான் தான் கொலை புரிந்தேன், நான் தான் கொன்றேன் அப்படின்னு நீ நினைச்சாலும் சரி, நார் ஹீ ஹூ திங்ஸ் இட் இஸ் ஸ்லேன், அதாவது கொல்லுதல் என்று யாராவது அவர்கள் வந்து நினைத்தாலும் சரி, இஸ் இன் த நாலேஜ், அதாவது உண்மையான ஞானத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அதாவது செல்ஃப் ரியலைசேஷன் அந்த இதுல இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா he thinks actually கொல்லுதல் என்பது he neither slays or slain actually, அதாவது அவனும் அவரால், அதாவது ஆத்மா வந்து கொல்லப்படுவதும் கிடையாது, நீ வந்து கொலை புரிதல் என்னும் அந்த செயலும் நீ செய்யவில்லை என்று நாம் இங்க வந்து புரிந்து கொள்கின்றோம். ஆத்மா வந்து நித்தியமானது, எப்பொழுதுமே அழிவடையாதது அப்படிங்கறது வந்து நாம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் ஸ்லோகம் 20வது ஸ்லோகம். நா ஜாயதே மிரியதே வா கதாச்சின் நியாயம் பூத்வா பவிதா வா பூயஹ அஜோ நித்ய சாஸ்வதோ அயம் புராணோ நா ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ரொம்ப அழகான ஸ்லோகம் இது ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னா 6 விதமான நிலைகள் நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம் இல்லையா. ஃப்ரம் த சோல் there is neither birth or death at any time. ஃபார் த சோல் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே பிறப்பு இறப்பு கிடையாது. he has not come into the being, does not come into the being and will not come into the being. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறப்பு என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அவரிடத்திலும் தோன்றிய பின்ன பகுதிகள் நாம் இல்லையா. நம்மளும் பாத்தீங்கன்னாக்கா we are also unborn, அதாவது பிறப்பற்றவரிலிருந்து உதித்த நாமளும் பாத்தீங்கன்னாக்கா ஆன்ம ரூபத்துல வந்து பிறப்பற்றவர்கள் அப்படிங்கறத விளக்கக்கூடிய அந்த கமெண்ட் தான் இது. பகவானும் பாத்தீங்கன்னா முன்னையும் நான் இருந்தேன், இப்பயும் இருக்கேன், இனிமேலும் வருவேன் அப்படின்றார். அதாவது முக்காலங்களிலுமே அவர் இருக்கின்றார் அப்படிங்கிறது வந்து he is a spiritual entity, eternal entity. அவருடைய உடலும் ஆன்மாவும் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது. நமக்கும் அவருக்கு வித்தியாசம் ஒண்ணுதான். ஒண்ணு ஆத்ம ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த குவாலிட்டி வைஸ் அவரும் நாம ஒண்ணுதான். ஆனா இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா அழியக்கூடியது, பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா அழிவற்றது. சோ ஈஸ் அளவிட முடியாதவர், நாம அளவிடக்கூடியவர் நமது அப்படிங்கறத நமக்கு தெரியும். he has not come into being, அதாவது அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்திலும் தோன்றியவர். சோ அவனை வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே இருந்தவன். ஆத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானவன். அவன் இனிமே வந்து பிறக்கணும், அதாவது லைக் ஹவு திஸ் இந்த மெட்டீரியல் பாடி எவ்வாறு வந்து பிறக்கின்றதோ அது மாதிரி வந்து பிறப்பு எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால நெய்தர் he was already existing, அவன் எப்பொழுதுமே இருக்கின்றான் என்று உரைக்கக்கூடியதுதான் அது. நெக்ஸ்ட் he is unborn, அதாவது பாத்தீங்கன்னா பிறப்பற்றவன். இந்த ஆத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா பிறப்பற்றவன், நித்தியமானவன் அண்ட் எவர் எக்ஸிஸ்டிங், அதாவது பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே இருக்க நித்தியமாக வாசம் புரிபவன் அண்ட் பிரிமிவல் முதன்மையானவன். he is not slain, அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொல்லப்படுவது கிடையாது. when the body is slain, உடலை கொல்வதால் ஆத்மா வந்து கொல்லப்படுவது கிடையாது. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய சரி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நா ஹன்யதே ஹன்யமான ஷரீரே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நா மீன்ஸ் இல்லை, ஹன்யதே அதாவது பாத்தீங்கன்னாக்கா புராணோ மீன்ஸ் பழமையானவன். ஆக்சுவலி நித்திய சுவாசத்தோ, அதாவது பாத்தீங்கன்னா நித்தியமானவன், பழமையானவன், எப்பொழுதுமே இருப்பவன் அப்படிங்கிறது வந்து ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே, சரீரம் கொல்லப்படுவதால் ஆத்மா வந்து கொல்லப்படுவது கிடையாது அப்படிங்கறது அழகா
விவரிச்சிருக்காங்க இந்த ஸ்லோகத்துல. நெக்ஸ்ட் ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்க 21வது ஸ்லோகம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை வாசிச்சுட்டு நாம வந்து we will go to the explanation. வேதா விநாசினாம் நித்யம் ஏனாம் அஜம் அவ்யயம் கதம் ஷா புருஷ பார்த்தக கம் கதாயதி ஹந்திகாம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா, so how can a person who knows the soul is indestructible, eternal, unborn and immutable, அதாவது பாத்தீங்கன்னாக்கா kill anyone or cause anyone to kill, அதாவது பாத்தீங்கன்னாக்கா so காரணம், அதாவது நாம எப்பயுமே காரணம் ஆவது கிடையாது. அதாவது கொல்லப்படுவதற்கும் சரி அதாவது அந்த how can we become a cause, இந்த உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து காரணம் ஆக மாட்டான். உடலை கொல்வதால் அவன் எப்படி ஆத்மாவை கொல்பவனாக நாம வந்து காரணம் காட்ட முடியும்? அதை விளக்கக்கூடியதுதான் இங்கே சொல்லக்கூடாது. how can a person who knows the soul is 21 indestructible, அதாவது பாத்தீங்கன்னா அழிவற்றது, எட்டர்னல் நித்தியமானது, பிறப்பற்றது, அதாவது அதில் இம்மியூட்டபிள், அதாவது பாத்தீங்கன்னா நாமெல்லாம் இந்த உடல் பாத்தீங்கன்னாக்கா மியூட்டபிள் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது ஒரு தாய், நாம எல்லாரும் நமக்கு தாய் தந்தை உண்டு. நம்ம பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிள்ளைக்கு தாய் தந்தை. இதுதான் மியூட்டேஷன் மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா அந்த வம்சத்துக்கே எடுத்துட்டு போகிறது. ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறத்தல், அதாவது தட் இஸ் எ ஃபார்மேஷன், தட் இஸ் கிரியேஷன் இல்லையா? ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவுக்கு அந்த மாதிரி கிடையாது. ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து இம்மியூட்டபிள் அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு நிமிஷம். கொல்வதற்கு ஒரு காரணமோ அல்லது நம்ம தான் ஒருத்தரை கொன்னுட்டோன்றதுக்கான அந்த காரணமோ எதுவுமே கிடையாதுங்க அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ளும். we are not the cause for any killings. இது எதுக்கு சொல்றாருன்னா அர்ஜுனருக்கு நீயே காரணம் நானே காரணம் நீ என்னைக்குமே நினைக்க கூடாது. you are only an instrument ன்னு பின்னாடி வர ஸ்லோகத்துல சொல்வார். we are all only instruments here. இப்ப நான் கூட பேசிட்டே இருக்கேன் இங்க வந்து I am only an instrument. ஸோ இங்க அதை பார்த்து நம்ம வந்து படிச்சு அதை நாலேஜை வந்து விருத்தி பண்ணிட்டு அதை சொல்லணும். இதெல்லாம் செய்ய வைக்கிறது பகவான் தான் இல்லையா? நீங்க எல்லாரும் ஸ்ரத்தையா வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இந்த ஸ்ரத்தையா கேட்கக்கூடிய தன்மை சிரவணத்தையும் வந்தீங்கன்னாக்கா நீங்களாக கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் கிடையாது. பகவான் உங்களை உட்கார வச்சு கேட்க வச்சுட்டு இருக்காரு இங்க வந்து. சோ அதனால வந்து எந்த ஒரு செயலுக்குமே காரணம் நாம தான் நினைக்க கூடாது. உள்ளுக்குள்ள இருந்து பாத்தீங்கன்னா வழி நடத்தக்கூடிய he is only permission. நமக்கு எல்லாமே ஃப்ரீ வில்லா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கர்மங்களை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு பர்மிஷன் கொடுக்கிறார் இல்லையா பகவான்? சோ செயல்படுத்துபவரும் அவர் தான். அதனால நாம அனைத்துக்கும் காரணம் நாம தான் நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. பிகாஸ் he is the supreme cause of all causes இல்லையா? he is the cause of all causes. அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் அவர்தான். நம்மள ஒன்லி பாத்தீங்கன்னாக்கா செயல்படுத்த வைக்கின்றார். அதுவும் நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு. சோ நம்மளுடைய கர்மங்கள் என்ன நற்கர்மங்களா இருந்தால் நல்வழியில நாம கண்டிப்பா எடுத்து செல்கின்றோம். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாவமான கர்மங்கள் இருக்கும் பொழுது அந்த வழியில நாம செல்லும் பொழுது அந்த பாவ சுமைகளையும் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்து செல்றோம். ஆனா ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தா நாம வந்து சண்டாளத்தனமான சுச்சுவேஷன்ல இருந்தா கூட நம்ம பாத்தீங்கன்னாக்கா எலிவேட் ஆயிடலாம். அது ஒண்ணு அனுகிரகம் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா நன்மையை பயக்கக்கூடியது. ஆனா அதுக்கு எல்லாருக்கும் அந்த அனுகிரகம் என்பது தேவை. நெக்ஸ்ட் ஸ்லோகம் பாத்தீங்கன்னா 22வது. வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிரகந்தி நரோபராணி ததா ஷரீராணி விஹாய ஜீர்ணானி அஞ்ஞானி சம்யாதி நவானி தேஹி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி ஒரு புதிய ஆடையை பழைய ஆடையை தரித்து விட்டு புதிய ஆடையை நாம வந்து போட்டுக்கிறோமோ, டெய்லி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற ஒரு ஆடையை தரிக்கின்றோம். அது பழசா இருந்தாலும் புதுசா இருந்தாலுமே நம்ம வந்து தரிக்கின்றோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப கிழிஞ்சு போன ஒரு ஆடையன்னா நம்ம என்ன பண்றோம், தூக்கி போட்டுட்டு புதுசா ஒரு ஆடையை வாங்கி நம்ம வந்து போட்டுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த ஆத்மா வந்து இந்த உடல்ல தங்கி இருக்கக்கூடிய காலம் இருக்க வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா பிறக்கின்றது வளர்கின்றது, பாத்தீங்கன்னாக்கா பிறக்கின்றது வளர்கின்றது, யவ்வனம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வயோதிகம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மூப்பு. இந்த மூப்பு வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு மரணம் இல்லையா? சோ இந்த மரணம் ஏற்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மா வந்து
அதாவது இந்த பாடி வந்து ஆத்மாவை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லாத பொழுதுதான் இந்த ஆத்மா வெளியேறுகின்றது இல்லையா. நான் அந்த வயோதிகத்துல பாத்தீங்கன்னா நம்மளால வரக்கூடிய உடல் உபாதைகளை நம்மளால வந்து ஏற்றுக்கொள்ள முடிவது கிடையாது. நமக்கு மரணம் கண்டிப்பாக உண்டு இல்லையா. 4 டிஃபெக்ட்ஸ் நமக்கு இல்லையா. பிறப்பு என்பது ஒரு பாத்தீங்கன்னா குறை. இந்த வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய உயிர்வாழிகளுக்கு பிறப்பு என்பதே ஃபர்ஸ்ட் குறை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிறப்பு என்று வந்த பிறகு இறப்பு என்பது கண்டிப்பாக உண்டு இல்லையா. அது 2வது குறை. இடையில பாத்தீங்கன்னாக்கா வயோதிகம் மற்றும் வியாதி. இந்த சில பேர் நம்ம வியாதியால பாத்தீங்கன்னாக்கா சிறு வயதிலே மரணம் அடைந்து விடுகின்றோம். சில பேர் வயோதிகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சங்கடத்தை எல்லாம் அனுபவித்துதான் வந்து உயிர் விடுகின்றோம் இல்லையா. இந்த 4 குறைகளோட தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த பிரபஞ்சத்துல இல்லையா. இதை நம்மளால தவிர்க்கவே முடியாது. ஆனா ஒருவர் ஞானத்தினுடைய கரையை அதாவது அந்த அதாவது வாழ்க்கையிலுடைய இறுதியில வந்து போய் வந்து அந்த கரையை நம்ம சேரணும்ன்ற அந்த இதுல வந்து நம்ம போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த இறுதியிலாவது நம்ம அதை பற்றணும். இந்த பக்தின்ற மார்க்கத்துல நம்ம போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஞானத்தை நமக்கு பகவான் வாரி கொடுக்கிறார். அதை உணர்ந்தோம் என்றால் மீண்டும் இந்த பௌதிக உலகத்திற்கு வராத என்ன செயல் செய்யணுமோ அந்த செயலில் நாம கண்டிப்பாக நாம ஈடுபட வேண்டும். அதுதான் நம்மளுடைய அதாவது தட் இஸ் த லெசன். அதுதான் நம்ம செய்யணும். அந்த பக்தியால மட்டும்தான் நம்மளால வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துல நம்மளால திரும்பி வர முடியாது. வேற எந்த ஞானத்தை விருது செஞ்சின்றாலும் சரி, சந்நியாசத்திலையும் முழுமை பெறாம எத்தனை பேர் திரும்பி வராங்க இல்லையா. சோ கடவுளை அடையிறது வந்து பாத்தீங்கன்னாக்க நம்ம கையில கிடையாது. ஆனா பக்தி செய்தா கண்டிப்பா அந்த மார்க்கத்துக்கு நமக்கு பகவான் உத்தரவாதம் கொடுக்கின்றார். நாம் எல்லாம் இந்த பிரபஞ்சத்துல பிறவி எடுக்கும் பொழுது பாகவதத்துல அழகான ரெஃபரன்ஸ் ஃபர்ஸ்ட் கேண்டோல அழகா சொல்லியிருக்காங்க. நித்தியமான அதாவது ஆத்மா நித்தியமானது. அதனால்தான் நித்தியா பத்தர்களாக தான் நாம் இங்க பிறந்திருக்கின்றோம். அதாவது பத்தா மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா மூடர்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டவர்களாக நாம் இருக்கின்றோம். பற்பல பிறவிகள் நாம் எடுத்திருப்போம் நம்ம இல்லையா. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அது ஆல்ரெடி நம்ம அதை பார்த்திருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னா பாகவதத்துல இன்னும் ரெஃபரன்ஸ் அழகா சொல்றாங்க. ஆக்சுவலி பிறவி எடுக்கிறதே பாத்தீங்கன்னாக்கா யாக சக்கரத்தை பற்றி நீங்க வந்து படிச்சிருப்பீங்க இல்லையா. அப்ப அந்த சமயத்துல வரும்போது நான் அதனுடைய எவ்வாறு நாம வந்து இந்த பிறவி எடுக்கின்றோம் என்பதை அழகா நம்ம வந்து பார்க்கலாம். சோ நாம வந்து எலிவேஷன் எப்படி எடுக்கின்றோம். ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு புழு பூச்சியா இருந்து மரஞ்செடி கொடியா இருந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா விலங்காக இருந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நல்லது செய்திருந்தால் ஒரு பசுவாக பிறந்திருந்தாலும் அடுத்து பாத்தீங்கன்னா எலிவேஷனே பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனாக பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுல அந்த 84 லட்சம் உயிர்வாழிகள்லே பாத்தீங்கன்னாக்கா மனித பிறவிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான ஒரு பிறவி. இந்த பிறவியில மட்டும்தான் நமக்கு கர்ம பலன் எல்லாமே பந்தம். ஏன்னா அதர் லிவிங் என்டிட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து பகவான் படைப்புல எப்படி படைக்கப்பட்டிருக்கின்றோ அந்த சட்ட திட்டங்களுக்கு ஏற்றவாறு தான் அவர்களுடைய வாழ்க்கை நிலை நடந்துட்டே இருக்கு. நமக்கு மட்டும்தான் டீவியேஷன். நமக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா மனசும் அறிவும் வந்து கொடுத்திருக்கார். அவங்களுக்கு அது கிடையாது. அதனாலதான் அவங்களுக்கு விலங்கு இனத்துக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கர்ம பலன்களே கிடையாது. அவங்களுக்கு கர்ம பந்தனமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு புத்தி அதுக்கப்புறம் மனசு எல்லாம் கிடையாது. ஆனா நமக்கு மட்டும்தான் அது உண்டு. நாம எல்லா விதமான உயிர்வாழிகள் இருந்தே பாத்தீங்கன்னாக்கா உயர்வான ஒரு உயிர்வாழி எதுன்னா அந்த மனித பிறவி. அந்த மனித பிறவியை அடைந்திருக்கோம். நாம இந்த பிறவியை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல நிலையில உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். நன்மையான மார்க்கத்தில் நாம எடுத்து செல்லணும். பக்தியில ஒன்றி இந்த நித்திய பக்தர்களிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தனாக மாறக்கூடிய அந்த நிலைக்கு நாம செல்லும் பொழுது மட்டும்தான் பகவானுடைய இடத்திற்கு நாம சேர முடியும். சோ அஜ்ஞானத்துல உழண்டு கொண்டிருந்தால் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த பேட் குவாலிட்டிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அழுக்காக நம்ம ஆத்மாவில வந்து சேர்ந்துட்டு இருக்கும். அந்த சேர்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம விலக்கி ஆத்ம சுத்தியை நாம் ஏற்படுத்தி கொண்டால் மட்டுமே நம்ம ஞானத்தையும் பக்தியையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக பெற்று அந்த நிலைக்கு செல்லும் பொழுதுதான் நம்ம வந்து பகவானிடத்துல சேர்கின்றோம். அந்த லோகத்துல போகும்போது உங்களுக்கு இந்த அழுக்குகளே இருக்காது. அங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பக்தி சேவையில ஈடுபட்டு இருப்பாங்க. நாம் எல்லாருமே பகவானிடத்திலிருந்து தோன்றியவர்கள். நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துல வரணும்ன்றதுக்காக நம்மளை அனுப்பி சில காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளை பக்குவம் அடைந்து நம்மளை வந்து பாத்தீங்கன்னாக்கா அடையும் பொழுது பகவான் அவருடைய இடத்திற்கு அழைத்து கொள்கிறார். சோ அதனால ஒவ்வொரு உயிர் வாழியுமே வந்து பக்குவ நிலை அடையறதுக்கான மார்க்கத்தை நாம வந்து தேடிக்கொள்ள வேண்டும். சோ எவ்வாறு இந்த அப்படி இல்லாமல் போனா பார்த்தாக்கா இந்த 22வது ஸ்லோகத்து பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா ஓர் ஆடையை விடுத்து இன்னொரு ஆடையை ஏற்றுக்கொள்வது போல
நாம இந்த உடலை விட்டு இன்னொரு உடலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இதுக்கு நம்ம கர்மங்களுக்கு ஏற்றவாறு நாம வந்து தள்ளப்படுகின்றோம். இது நடந்துட்டே இருக்கும். இதுதான் சாங்கிய யோகம் என்று சொல்லப்படுவது. சோ அதாவது பாத்தீங்கன்னா புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் இல்லையா? அதாவது இந்த பிறப்பு இறப்பு என்னும் இந்த சக்கரத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சுழண்டுகிட்டே இருப்போம். சோ எப்பொழுது நாம வந்து இந்த ஞானத்தை நாம வந்து புரிந்து கொள்கின்றோமோ, நல் மார்க்கத்தில் நாம செல்லணும்னு நம்ம மனசு எடுத்துட்டு போகிறதோ, அப்ப பக்தியில நாம திளைத்திருக்கும் பொழுது கண்டிப்பாக பகவான் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்தே அந்த ஞானத்தை வந்து வழங்குகிறார். மேன்மை அடைவதற்கான அந்த ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம பகவான் கிட்ட இருந்து நம்ம வந்து பெறுகின்றோம். நயனம் சிந்தந்தி சஸ்திராணி நயனம் தகதி பாவகஹ நசைனம் கே கிளேத்யந்தே அப்போ நா சோஷ்யந்தி மாருதக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஆத்மாவனுடைய இயல்புகளை பற்றி இந்த எந்த சஸ்திராணி மீன்ஸ் ஆயுதம், நயனம் சிந்தந்தி எந்த அதாவது ஆயுதத்தாலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மாவை வந்து நம்மளால வெட்ட முடியாது. நயனம் தகதி பாவக அதாவது பாத்தீங்கன்னா இதை எரிக்கவும் முடியாது. அதாவது எதை கொண்டும் நாம வந்து இதை எரிக்கவும் முடியாது. இந்த ஆத்மாவை எதை கொண்டும் இந்த ஆத்மாவை நனைக்கவும் முடியாது. அதாவது பாத்தீங்கன்னா துணியை நம்ம நினைக்கிற மாதிரி இந்த ஆத்மாவை நினைக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காற்றால வந்து இதை உலர்த்தவும் மாருத்த மீன்ஸ் அதாவது பாத்தீங்கன்னா காற்று, அதாவது காற்றாலையும் பாத்தீங்கன்னா இதை நாம வந்து உலர்த்தவும் முடியாது. சோ அதாவது எட்டர்னல் நித்தியமானவன், பழமையானவன், பிறப்பற்றவன் அப்படிங்கிறத வந்து நாம இங்கிருந்து நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். சோ அதாவது இன்னும் அதனுடைய இயல்புகளை